வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல வேணும்னா நாங்க என்ன பண்ணுவோம், அது பே பண்ணி அந்த அட்ரஸ்க்கு அவங்களுக்கு அனுப்பிச்சுட்டு, அவங்க கிட்ட இருந்து மந்த்லி மந்த்லி வாங்கி அந்த அக்கவுண்ட்ல போட்டுருவோம் நாங்க. அவ்வளவுதான். சோ அந்த அமௌண்ட் பாத்தீங்கன்னா ரொட்டேட் ஆகி இன்ஸ்டால்மெண்ட்ல வேணும்னா நாங்க என்ன பண்ணுவோம், அது புக்கு ஸ்பான்சர்ஷிப்புக்கு மட்டும் இந்த மாதிரி. சோ அந்த அமௌண்ட் பாத்தீங்கன்னாக்கா எப்பயுமே ரொட்டேஷன்லயே இருக்கும். ஓகே. சோ அதாவது ஒருத்தருக்கு வாங்கினதுக்காக உதவின அந்த பணம் இன்னொருத்தருக்கு வாங்குறதுக்கு மீண்டும் உதவும். அந்த இன்னொருத்தர் வந்து மறுபடியும் இன்ஸ்டால்மெண்ட்ல அதே அக்கௌண்ட்டுக்கு வந்து போட்டாங்கனாக்கா அந்த அமௌண்ட் ஒரே இடத்துலயே வந்து புழங்கிட்டு இருக்கும். ஸோ அது ரிப்போர்ட் வைஸ் 15 நாளுக்கு ஒரு முறை வந்து நம்ம ஒரு ரிப்போர்ட் எடுத்து நம்ம டீம்ல வந்து கௌரங்கா குரூப்ல போட்டுருவாரு அவர் வந்து. ஸோ எல்லாருக்குமே அதுல டிரான்ஸ்பரண்டா ஓகே இவங்க இவ்வளவு ஸ்பான்சர் பண்ணாங்க, இவ்வளவு ஸ்பான்சர் பண்ணாங்க, இந்த அமௌண்ட்ல வந்து இவங்களுக்கு நம்ம புக் இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுத்தோம், இந்த அமௌண்ட்ல இவங்களுக்கு கொடுத்தோம் அப்படிங்கறது எல்லாமே இவங்க எவ்வளவு மாசம் பே பண்ணிருக்காங்க, எவ்வளவு பே பண்ணிருக்காங்க, இன்னும் எவ்வளவு பாக்கி இருக்கு, இப்படி எல்லாமே வந்து அதுல வந்துரும். சரிங்களா? சோ அதாவது எதுவுமே ஓப்பனா இருக்கணும். அவ்வளவுதான். ஸோ அந்த கணக்கு வழக்கெல்லாம் வந்து ரொம்ப கிளியரா இருக்கணும். ஏன்னா இது வந்து ஆன்மீகம். இதுல வந்து நம்ம தவறுகள் செய்து விடக்கூடாது. தெரியாமல் கூட. ஸோ இது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதனால பொதுவான ஒரு இதை வச்சுதான் நம்ம பண்ண முடியும். அதனாலதான் நாங்க இப்ப இது வரைக்கும் உங்களுக்கு அது அக்கௌண்ட் தெரியாதனால நீங்க பண்ணீங்க. அது தப்பு ஒண்ணும் இல்லை. இனிமே நீங்க சேஃப்டியா பண்ணிக்கணும்னாக்கா யூ கேன் ஸ்பான்சர் இயர். நான் ₹100 ஸ்பான்சர் பண்றேன், ₹200 ஸ்பான்சர் பண்றேன்னா அதெல்லாம் வாங்கிக்க வேண்டாம். அதனாலதான் நான் மினிமம் வந்து அந்த சுகா குரூப்லயே போட்டிருக்கேன். ஒரு செட் பாகவதம் புக்கு ஸ்பான்சர் பண்ணக்கூடிய அமௌண்ட் மட்டும்தான் அதுல போடணும். ஓகே. ஸோ அது ஸ்பான்சர் பண்றவங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் ரொட்டேஷன்ல இருக்கும். அதே மாதிரி இன்ஸ்டால்மெண்ட்லனாக்கா நீங்க ஒரு 800 இருந்து ₹1000 நீங்க வாங்குங்க. இல்ல உங்களுக்கு ஓகே, அதாவது அவங்களுக்கு 500 கொடுக்க முடிஞ்சாலும் 500 நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்கா எத்தனை வரும் மாசம் வரும்னா 17 மாசம் கொடுக்க வேண்டியிருக்கும். 17 மாசம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும். ஒரு வருஷமே போதும். 1 இயர்ல அவங்க எந்த அமௌண்ட் வேணாலும் கொடுக்கட்டும்னு கொடுத்துட வேண்டியதுதான். அதுதான் பெட்டர். ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்துட்டீங்கன்னாக்கா ஈஸியா இருக்கும். ஓகே. ஸோ இதுதான் சுகா சேவை. கணக்கு வழக்குல கொடுத்தவங்களுக்கு ஒண்ணும் இல்லை, அவங்களே பாத்துருவாங்க. என்ன மாதாஜி? இல்ல இந்த மற்றபடி அது அவங்க ஸ்பான்சர் பண்றவங்க அமௌண்ட் அங்க இருக்கும். பே பண்றவங்க இன்ஸ்டால்மெண்ட்ல குடுக்கறவங்க கணக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க அதெல்லாம் அவங்களே பாத்துக்கிடுவாங்க. நம்ம மோகன்தாஸ் பிரபுஜி பாத்துப்பாரு. ஸ்பான்சர்ஷிப் பண்றவங்களுக்கு எந்த ப்ராப்ளம்? அவங்களுக்கு அந்த சம்பந்தம் இருக்காது. இப்ப நான் என்ன ஒரு அமௌண்ட் போடுறேன்னு வச்சுக்கோங்க, நான் போட்டுட்டு நான் விட்டுடுவேன் நான் அவ்வளவுதான். ஓகே. அதை வந்து மேனேஜ் பண்றது ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து என்ன இவர் மோகன்தாஸ் பிரபுஜி என்ன பண்ணுவார், யாராவது இன்ஸ்டால்மெண்ட்ல கேட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு உடனே என்ன பண்ணுவார், டெம்பிளுக்கு வந்து ஆர்டர் பண்ணிடுவார். அந்த அக்கௌண்ட்ல இருந்து அவர் வந்து டெம்பிளுக்கு வந்து பேமெண்ட் பண்ணிடுவார். அப்புறமா அவங்களுக்கு வந்து அந்த அவங்க வந்து அட்லீஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மந்த் இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணியிருக்கணும். அதை இந்த அக்கௌண்ட்ல அவர் வாங்கிப்பார். அப்புறம் கண்டினியூஸா அவங்க வந்து போட்டுட்டே போகணும் அந்த அக்கௌண்ட். ஸோ தட் இந்த பக்கம் போன ஃபண்டு மீண்டும் இந்த இடத்துலயே வந்து ரொம்ப ஆரம்பிக்கும். சரிங்களா? ஒரே இடத்துல ஃபண்ட் இருக்கும். இட் இஸ் அ ரொட்டேஷன். ஓகேங்களா? இப்போ நம்ம சீட்டு கட்டுறோம் இல்ல மாதாஜி, சீட்டு எப்படி கட்டுறோம்? ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஒரு ₹10,000 சீட்டுன்னா என்ன பண்ணுவாங்க, ₹500 வச்சுக்கோங்களேன், 20 மாசம் இல்லையா? ஃபர்ஸ்ட் மந்த் யாரோ ஒருத்தர் ஒரு 5,000 எடுத்துப்பாங்க இல்லையா? மத்தவங்க எல்லாரும் பே பண்ணியிருப்பாங்க. அடுத்த மாசம் வந்து இவங்களுடைய அமௌண்ட் அதுல டிடக்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள சொல்றேன் நான். ஸோ இட் வில் பி லைக் தட். ஸோ ஃபண்ட் அங்கேயே தான் இருக்கும். இங்க டிடக்ஷன் இருக்காது. ரொட்டேஷன் அவ்வளவுதான். ஓகே. ஸோ அந்த மாதிரி லெவல் 2 லெவல் 3ல வந்து மாதாஜி வந்து டைரக்டா ஃபுல் அமௌண்ட் பே பண்றவங்களுக்கு வந்து அப்படியே அவங்க டெம்பிளுக்கு பே பண்ணி வாங்கிக்கிட்டோம். அவ்வளவுதான். ஒன்லி அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணதும் அவங்களுடைய அட்ரஸும் மட்டும் நம்ம கேட்டு வாங்கிக்கணும். ஏன்னா டில் அவங்களுக்கு புக்ஸ் போய் சேர்ற வரைக்கும் நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஓகே. ஸோ திஸ் இஸ் ஹவு நம்ம வந்து சுகா சேவை எடுத்துட்டு போக முடியும். ஸோ அது ரொம்ப முக்கியமாச்சு. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருக்கா? ஸோ ஃப்ரீயா டொனேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அதுக்கான அமௌண்ட் கூட அவங்க அதுல போடலாம். இப்போ விஜயகுமாரி மாதாஜி வந்து 2 புக் செட்டுக்கு வந்து பண்ணியிருக்காங்க இல்லையா? 8.5, 18.5, 8.5, 17,000 ஷீ இஸ் கோயிங் டு. விஜயகுமாரி மாதாஜி அந்த டீடைல் இருக்கு அங்க சுகா சேவையில கொடுத்துருக்கோம்.
நீங்க மல்லிகா மாதாஜிட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கோங்க. நீங்க அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. சரிங்களா? அந்த அமௌண்ட் வந்து எப்பவுமே இருக்கும். ரொட்டேஷன் மாதாஜி எந்த அக்கௌண்ட்டுக்கு போடணும்னு சொல்லுங்க மாதாஜி, நான் காமிச்சிடுறேன். அதே எந்த இவங்க அக்கௌண்ட்டுக்கு போடணும்னு சொல்லுங்க, நான் மோகன்தாஸ் பிரபுஜியோட அக்கௌண்ட்டுக்கு தான். ஸோ அது மல்லிகா மாதாஜி கொடுப்பாங்க. ஏன்னா ஷீ இஸ் உங்களுக்கு லீடிங். தரேன் மாதாஜி, உங்களுக்கு தரேன் அது. அதுல போட்டீங்கன்னாக்கா உங்க அமௌண்ட் Yes. பாத்தீங்கன்னாக்கா ரொட்டேஷன்ல மாதாஜி. போயிட்டே இருக்கும் அது. ஓகே. ஸோ அந்த மாதிரி யாருக்காவது வந்து Yes, இன்ஸ்டால்மெண்ட் மாதாஜி. வேணும்னா அதுக்கு வந்து உபயோகப்படுத்திக்கலாம். ஏன்னா இப்போ ஃபண்ட்ஸ் வந்து நம்ம ஆஹ், ஒருத்தரே வந்து ஸ்பான்சர் பண்ண முடியாது இல்லையா? அதாவது ஒரு மேஜரா ஸ்பான்சர் பண்றது எல்லாமே அந்த இடத்துல அக்யூமுலேட் பண்ணி வச்சுட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி வந்து ஒரு ஒரு செட் புக்கா வாங்கி ஒரு ஒருத்தருக்கு இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்துட்டே போனோம்னா அது அவங்களும் ரிட்டர்ன் பண்ணிட்டே இருப்பாங்க. அது மறுபடியும் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இப்போ 10 செட்டு அவைத்தோம்னாக்கா மாசத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் நமக்கு இன்வர்டு வரும் இல்லையா? நம்ம அங்க வந்து ஒரு 85,000 நம்ம கட்டியிருந்தா கூட மாசத்துக்கு 10,000 வந்தாக்கா 8 மாசத்துல நமக்கு அது வந்து திருப்பி வந்துடும் நமக்கு இல்லையா? 8 9 மாசத்துல. ஸோ அந்த அது இப்போ ஒரு மாசத்துக்கு வந்ததுனாக்கா உடனே ஒரு செட் வேற யாருக்குன்னா கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம் இல்லையா? ஸோ அந்த இது வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ மலையாளம்ல வந்து இப்படிதான் பண்ணியிருக்காங்க. ஒரே மாதாஜி வந்து அந்த நமக்கு அந்த கிளாஸ் எடுத்தாங்க பாருங்க. அவங்க 1 lakh இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அவங்க. ஓகே, ஷி இன்வெஸ்டட் 1 lakh இன் தட். இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து இந்த ரொட்டேஷன்ல போய்கிட்டே இருக்கு அவங்களுக்கு. ஸோ இந்த பக்கம் வாங்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த பக்கம் வாங்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஓகே, அது மாதிரி நம்ம வந்து சி எல்லாராலையும் எவ்வளவு முடியறதோ, என்னால் என்ன முடியறதோ அதை நானும் போடணும்னு தான் இருக்கேன். ஸோ அது மாதாஜி, ம். மல்லிகா மாதாஜி கிட்ட நான் சொன்னேன் இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு. நான் இங்கேயே போட்டுறேன் மாதாஜி, மல்லிகா மாதாஜி இதுலயே போட்டுறேன் ஒரு செட்டு. போடுங்க மாதாஜி, ஆனா உங்களுக்கு அது ரிட்டர்ன் வராது, அதையும் நான் சொல்லிடுறேன் இப்பவே. இல்ல இல்ல, ரிட்டர்ன் ரிட்டர்ன் வர்றதுக்காக போடுறது வந்து அதுக்காக போடல. நாட் a சேவை. ஓகே, ரிட்டர்ன் இஸ் லைக் நீங்க வந்து சகாயம் கேட்கல பண்றீங்க. மாதாஜி. இட்ஸ் சப்போர்ட். ஓகே, நீங்க கொடுக்குற அமௌண்ட் வந்து ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்னாக்கா கோயில் வேலைக்காக நம்ம பர்மனண்டா கொடுக்கறது. ஓகே, அது ஒரு donation டொனேஷன் மாதிரி தான் இது. ஓகே, அதனால வந்து இந்த அமௌண்ட்ல இப்ப நான் ஒரு அமௌண்ட் போடுறேன்னாக்கா அது அப்படியே தான் இருக்கும். நான் அதை எடுத்துக்க மாட்டேன் வாங்கி மறுபடியும். அதான். ஏன்னா அது அது அப்படியே ஓகே. ரொட்டேஷன்ல போயிட்டே இருக்கும். அது கண்டினியூஸா போயிட்டே இருக்கும். சரிங்களா? சுகா சேவா. நான் உங்களுக்கு அந்த இதை அனுப்பி விடுறேன் மாதாஜி, நீங்க அதுல போட்டுருங்க. இப்பதான் ஓகே விஜயகுமாரி மாதாஜிக்கு அனுப்பி விட்டா உங்களுக்கு அனுப்பி விடுறேன். ஓகே. சரிங்களா? அது அது ஓகே. எனக்கு வேண்டாம் மாதாஜி. நான் நம்ம இனிஷியேஷன் வாங்குறப்போ 1 lakh லோன் கொடுத்தேன் இல்லையா? ம். லோன் எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் போன வருஷம் சொன்னேன், அது வந்து என்ன பகவான் கொடுத்தது எனக்கு, அது லோன் வேண்டாம் மாதாஜி, அது டொனேஷன் அப்படியே மாத்தி எதுக்கு யூட்டிலைஸ் பண்றேன்னு பாருங்கன்னு சொன்னேன். எனக்கு ஒன்றும் பதில் வரல மாதாஜி. அது என்ன ஆச்சுங்கிறது எனக்கு தெரியாது. அதாச்சும் உங்களுக்கு 1 lakh ரெசிப்ட் வரலையா உங்களுக்கு? ரெசிப்ட் உடனே அனுப்பிடுவாங்க மாதாஜி. அது கரெக்டா 500 ரூபான்னு கூட அனுப்பிடுவாங்க. இல்ல, ரெசிப்ட் உங்களுக்கு வந்திருந்தா தட் இஸ் டொனேஷன். உங்களுக்கு அதுல போட்டிருப்பாங்க எந்த ஃபண்டுக்கு. அது அவ்வளவுதான். ஃபண்டுன்னு போடல, டொனேஷன் போடல. டொனேஷன் தான் போட்டிருப்பாங்க. டொனேஷன் இஸ் ஃபார் த கன்ஸ்ட்ரக்ஷன். ஓ, அதாவது நம்ம இப்ப காலேஜ் கட்டுறதுக்கு நீங்க கொடுத்துருக்காங்கனாக்கா அதுதான். இல்லைன்னாக்கா அன்னதானம், இல்லைன்னா ஜென்ரல் எதுனா போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்கு அதுல ஆப்ஷன்ஸ். உங்களோட டொனேஷன் கொடுத்துருந்தாங்கனாக்கா இட் இஸ் ஒன்லி ஃபார் த கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ்க்கு தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? லோன் வேண்டாம், டொனேஷன் போட்டு. அதுதான் டொனேஷன் மீன்ஸ் ஒன்லி ஃபார் கன்ஸ்ட்ரக்ஷன் மாதாஜி. So it is உங்க one. 2 பேருக்குமே நான் இப்ப அனுப்பி விட்டுட்டேன் மாதாஜி, பாத்துங்க. ஓகேடா. இன்னொரு டோனர் இருக்காங்க மாதாஜி, அமிர்தம் மாதாஜி டோனர் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அவங்களையும் நீங்க கேட்டுக்கோங்க. அவங்களுக்கு ரிட்டர்னா அதை திருப்பி கொடுக்கணுமா இல்ல வந்து இல்ல இல்ல, அவங்க ரிட்டர்ன் கேட்கல, அவங்க டொனேட் பண்ணதான் விரும்புறாங்க. அவங்க டொனேட் பண்றதுன்னா அவங்களுக்கும் இதே கொடுத்துருங்க. அவங்க பண்ணி. சரிங்களா? அடுத்தது வந்து 9 PM உமான்னு ஒருத்தவங்க, அவங்களும் டொனேட் பண்றதுக்கு விருப்பப்படுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனா வந்து வடிவுக்கரசி மாதாஜி என்ன சொன்னாங்கன்னா, செல்லகுமார் பிரபுஜின்னு ஒருத்தர், அவர் ரொம்ப நல்லா இது பண்றாரு, அவர் வந்து வசதி கம்மி, அவருக்கு வந்து புக் வாங்கி கொடுக்கலாம் ஃப்ரீயாவே அப்படின்னாங்க. ஓகே. அப்படின்னா அது அவங்க அந்த அந்த அவங்கள்ட்ட விட்டு அவங்க அப்படியே வாங்கி விட்டுடலாம். அப்படி வேணா பண்ணிக்கோ. வேணாம், இங்க மறுபடியும் எடுத்துட்டு வர வேண்டாம். அவங்க அப்படியே அதான் மாதாஜி. ஃபைன். அது ஒன்றும் ப்ராப்ளம். அப்படியே பண்ணிக்கோ. ஆமா, அவர் ஃபேமிலியோட வந்திருந்தாரு. ஆமா, அவருக்கு வந்து ரொம்ப வசதி கம்மி, அவருக்கு புக் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அந்த உமா மாதாஜியை விட்டு நீங்க வாங்கி கொடுத்துங்கன்னு சொல்லி வச்சிருக்கிறேன் அவங்ககிட்ட. சரி, ஓகே. இப்போ நீங்க என்ன பண்ணணும், எல்லா டீச்சர்ஸ்க்குமே நீங்க இது ஒரு
மீட்டிங் மாதிரி வச்சு நீங்களும் லலிதா மாதாஜியும் கோஆர்டினேட் பண்ணி, ஸோ அவங்களுக்கு வந்து இந்த இதுதான் டீட்டெயில், இந்த நான் எப்படி சொன்னேன் இல்லைங்களா, ஸோ உதவுறது இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுத்துட்டு மறுபடியும் அமௌண்ட் வேணுன்றவங்க வந்து இதுல போட வேண்டாம், டைரக்டாவே நீங்க அந்தந்த பார்ட்டிக்கு சொல்லி கொடுத்துருங்க. ஓகே, இல்ல நான் இந்த ஃபண்ட் வந்து நான் அப்படியே பர்மனண்டா அவங்களுக்கு ரொட்டேஷன்ல உதவட்டும், டெம்பிளுக்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னாக்கா அவங்களுக்கு இந்த டீட்டெயில் கொடுங்க. அவங்க வந்து இந்த இதுல இதுக்கு வந்து மினிமம் ஒரு புக் வாங்குறதுக்கு வந்து 1 புக் வாங்குற அளவுக்கு அவங்க அதுக்கு மேல எவ்வளவு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா மினிமம் ஒரு செட் புக் வாங்குற 8000 வந்து டொனேட் பண்ணலாம். ஓகே, மினிமம். அதுக்கு மேல பண்ணா அது அவங்க விருப்பம். ஓகே, ஸோ அத வந்து நீங்க சொல்லிடுங்க. சரிங்களா? அப்புறம் இன்ஸ்டால்மெண்ட் கூட அதேதான், அதே அமௌண்ட் தான் இருக்கு. ஒரு அந்த ஒரு புக்கு அக்கௌண்ட்டுக்கு 8500 மாதாஜி. ஆமா 8500 தான் ஒரு செட். இப்ப நானும் வாங்கி கொடுத்தேன்ல, எங்க அம்மா வீட்டுக்கு வாங்கினேன் நான். ஓகே, ஆமா 8000. அது வந்து யாருக்காவது வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாங்கனாக்கா, ஸோ மினிமம் 8000. அதுக்கு மேல அவங்க இப்ப எவ்வளவு விஜயகுமாரி வேணாலும் பண்ணலாம். மாதாஜி 10,000 12,000 எப்படி வேணாலும் கொடுக்கட்டும், நோ இஷ்யூஸ். அது ஒரு ப்ராப்ளம் இல்லை. அது ஓகே. ஏன்னா அது ஒரு செட் 2 செட்டா கொடுக்கணும்ட்டுலாம் கிடையாது. ஆனா மினிமம் 8000. சரிங்களா? புரியுது மாதாஜி. அப்பதான் அது ஒரு புக் செட்டாவது நம்ம வாங்கி கொடுக்க முடியும் இல்லையா? அதுக்கு கீழே கொடுத்தாங்கன்னா நம்மளால வாங்கி கொடுக்க முடியாது. சரிங்களா? ஓகே. அப்புறம் வந்து இது எல்லாமே வந்து நீட்டா ஃபண்ட் மெயின்டைன் பண்ணி நம்ம அதுல போட்டு விட்டுறலாம். சரிங்களா? ஓகே கௌரங்கா குரூப்ல வந்து எவ்ரி மந்த் விஜயகுமாரி மாதாஜி விஜயகுமாரி மாதாஜி 2 புக்குக்கு டொனேட் பண்றேங்கிறாங்களா? ஆமா 2 செட் அவங்களுக்கு 17,000 அவங்களுக்கு. அப்ப 2 இவங்க 1 3 அமிர்தா மாதாஜி 1 இப்பவே 4 செட்டுக்கான புக் வந்துரும் மாதாஜி உங்களுக்கு. மாதாஜி நானும் வந்து ஒரு செட்டுக்கு மாதாஜி. அதான் நீங்க ஒரு செட்டு, அதான் ஓகே புரியுது. அதான் நீங்க 1 அவங்க 2, அமிர்தா மாதாஜி கண்டிப்பா என்கிட்ட சொல்லி இருக்கிறாங்க. அவங்களையும் சேர்த்து விட்டுட்டோம்னா 4 புக்கு செட்டுக்கான பணம் இப்ப வந்துரும் உங்களுக்கு. மல்லிகா மாதாஜி, சித்ரலேகா மாதாஜி ஒரு நாள் கிளாஸ்ல கேட்டாங்க, நீங்க கிளாஸ்ல அது சொன்னீங்க அவங்களுக்கு இல்லையா, வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல மறுநாள் கொடுத்தாச்சு கேட்டாங்க. மாதாஜி. மாதாஜி அவங்களுக்கு கேட்க இன்ஸ்டால்மெண்ட்ல மாட்டேன். நேத்து புக் அனுப்பியாச்சு. அவங்களுக்கு அவங்க வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல கட்டுறேன்னு சொன்னாங்க. அதனால அவங்களுக்கு நேத்து புக்கு வாங்கி கொடுத்து அவங்க இன்ஸ்டால்மெண்ட் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் பணமும் வாங்கி கொடுத்துட்டேன். ஓகே அவங்க ரிட்டர்ன் வேண்டாம்னு சொல்றவங்களுக்கு என்னதான் இதுல போட முடியும். ரிட்டர்ன் ஆமா வேணுங்கிறவங்க அந்த மாதிரி போட முடியாது, இதுல போட முடியாது. ஆமா, எனக்கு இந்த காசு திருப்பி வரணும் அப்படின்றவங்க போடாதீங்க. ஏன்னா அது மறுபடியும் மேனேஜ் பண்றது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஓகே, இல்ல டெம்பிளுக்காக நான் அப்படியே அது ரொட்டேஷன்லயே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க யூ கேன் டூ இட். இல்லையா? பகவானுக்காக எல்லாமே அவருடைய தானே, நமது என்ன இருக்கு? அதனால என்ன பணம் பண்ண முடியுமோ அது பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. ஓகே, இப்போ நம்ம 28வது ஸ்லோகம் படிக்கிறோம். சூத உவாச்ச ஏவம் சிந்தயோ एवं चिन्तयदो जिष्णोः कृष्णपादासरोरुहम् सौहार्देनादिकाडेन सान्दासीत् विमलामदिः. எஸ், பத்மா மாதாஜி வாசிங்க. மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. சூத கோஸ்வாமி கூறினார், இவ்வாறு மிக நெருங்கிய சிநேக முறையில் பகவானால் உபதேசிக்கப்பட்ட போதனைகளை பற்றிய ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி அவரது பாத கமலங்களை பற்றி சிந்தித்த அர்ஜுனன் அமைதியடைந்து எல்லா பௌதீக களங்கங்களிலிருந்தும் விடுபட்டார். பொருளுரை. பகவான்
பரிபூர்ணமானவர் என்பதால் அவர் மீதான ஆழ்ந்த தியானம் யோக சமாதிக்கு சமமானதாகும். பகவான் அவரது நாமம், உருவம், குணம், லீலைகள், பரிவாரம் மற்றும் குறிப்பிட்ட செயல்கள் ஆகியவற்றிலிருந்து வேறுபட்டவர் அல்ல. குருட்சேத்திர போர்க்களத்தில் பகவான் தனக்கு புகட்டிய உபதேசங்களை பற்றி அர்ஜுனன் சிந்திக்க துவங்கினார். அவ்வுபதேசங்கள் தான் அர்ஜுனனின் மனதில் இருந்த பௌதீக களங்கங்களை போக்கின. பகவான் சூரியனை போன்றவர். சூரியன் உதயமான உடனேயே இருள் அல்லது அறியாமை மறைந்து விடுகிறது. எனவே பக்தனின் மனதில் பகவான் தோன்றிய உடனேயே துன்பம் தரும் பௌதீக விளைவுகள் உடனே அகன்று விடுகின்றன. எனவே ஜட உலக களங்கங்களிலிருந்து பாதுகாத்து கொள்ள பகவானின் நாமத்தை இடைவிடாமல் உச்சரிக்க வேண்டும் என்று பகவான் சைத்தன்யர் சிபார்சு செய்கிறார். பகவானின் பிரிவுணர்ச்சி பக்தனுக்கு உண்மையாகவே வேதனை தருவதுதான். ஆனால் அது பகவானுடன் சம்பந்தப்பட்டதாக இருப்பதால் இதயத்தை அமைதிப்படுத்தக்கூடிய உன்னதமான ஒரு விளைவை ஏற்படுத்துகிறது. பிரிவுணர்ச்சிகளும் கூட உன்னத ஆனந்தத்திற்கு காரணமாக உள்ளன. இவற்றை களங்கப்பட்ட பௌதிகமான பிரிவுணர்ச்சிகளுடன் ஒருபோதும் ஒப்பிட முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. அதாவது விப்ரலம்ப பாவத்தை பத்தி சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல இல்லையா, ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன். ஸோ இது பௌதிக தளத்துல இருந்து நோக்கக்கூடாது, ஆன்மீக தளத்துல இருந்து. பௌதிக தளத்துல நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரிவு, ஒருத்தருடைய பிரிவு, வேதனை, இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம நிறைய அழுவோம் இல்லையா. இப்போ நம்ம வீட்லயே ஒருத்தர் மரணித்து விட்டா அதனுடைய உணர்வு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருஷ காலம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லையா. ஒரு கணவன் இறந்து விட்டா மனைவி, மனைவி இறந்து விட்டா கணவன், இல்லை தன்னுடைய மகனோ மகளோ இல்லையா, அந்த மாதிரி ஒரு நோய்வாய்ப்பட்டு இறக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்தா அந்த பெற்றோர்களுக்கு சில சில காலம் வருத்தத்தையும் வேதனையுமே கண்டிப்பா கொடுக்கும். ஆனா அது இல்லாம ஒரு காலகட்டம் வரைக்கும் தான், அதுலயே அவங்க கடைசி வரைக்கும் மூழ்கி இருக்க முடியாது இல்லையா. ஏன்னா அதையும் தாண்டிய அடுத்த கட்ட சோதனைகள் நிறைய இருக்கும். அதையும் அவங்க எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு அவங்க தள்ளப்படும் பொழுது இந்த சோகத்தை ஒரு ஓரமா அவங்க ஒதுக்கி வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு கூட தள்ளப்படுவாங்க இல்லையா. இதுதான் இந்த இயற்கையினுடைய தன்மை. ஆனால் அவங்களுக்கு அந்த சங்கடம் இருக்காது அப்படின்றலாம் கிடையாது. ஆனா அந்த சங்கடத்தின் மீது அவங்க மனசை நிலைப்படுத்த முடியாது. அதுதான் தற்காலிகம் என்று சொல்லப்படுது. பௌதீக சங்கடங்கள் அனைத்துமே தற்காலிகம் தான். ஆனா இந்த இடத்துல பகவானுடைய பிரிவு என்பது மிக மிக கடுமையானது இல்லையா. இத்தனை ஆண்டுகள் பகவானோடையே இருந்த அர்ஜுனர் இல்லையா, ஒன்றாக உண்டு ஒன்றாக உறங்கி இல்லையா. ஸோ ஏ கேசவா, ஏ சகேலி, ஏ யாதவா அப்படிலாம் அவர் கூப்பிட்டுட்டு இல்லையா, ரொம்ப நல்ல ஒரு நண்பர்கள் போல இருந்துட்டு இப்போ பகவான் இல்லை அப்படின்னும் பொழுது அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் இல்லையா அர்ஜுனருக்கு கண்டிப்பா இல்லையா. ஆனா அதையும் தாண்டி அவர் இப்போ எந்த மனப்பக்குவத்துக்கு வந்திருக்காருனாக்கா, அதையெல்லாம் எண்ணி எண்ணி அவர் இப்போ மனசுல அந்த பிரிவினால வரக்கூடிய வேதனை இருந்தாலும் கூட அதற்குள்ள ஆனந்தம் இருக்கு இல்லையா. ஆனந்தம் என்பது அவருடைய சம்பந்தம், பகவானோட அவருக்கு இருந்த சம்பந்தத்தை அவர் எண்ணி எண்ணி இன்புறுகிறார் உள்ளுக்குள்ளே. வெளிப்புறமா தான் அது நமக்கு சோகமா இருக்கும். ஏன்னா ஒரு காலகட்டம் வரும் பொழுது, அதாவது ஒரு வைஸ்லி பர்சன் இல்லையா, சிதாதிர் முனி இல்லையா, அந்த நிலையில இருக்கிறவங்க இந்த பிரபஞ்சத்தை விட்டு ஒரு நாள் எல்லாருமே நீங்கிதான் ஆகணும்ன்றது அவருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இல்லையா. பகவானும் அவருடைய அதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் வந்தார். அந்த காரணத்தை முடிச்ச பிறகு அவருமே அவருடைய இருப்பிடத்துக்கு திரும்பி சென்று விட்டார் அப்படிங்கிறதையுமே அவருக்கு நன்னாவே புரிய ஆரம்பிக்குது. இப்ப அவர் சென்ற பிறகு நாமும் செல்ல வேண்டிய காலகட்டங்கள் வந்தாயிற்றுன்றதுமே பாண்டவர்களுமே உணர்கிறார்கள். சோ அடுத்த கட்டம் அவர்களும் இந்த உலகத்தை விட்டு நீங்க வேண்டியதுதான் இல்லையா. பரிஷித் மகாராஜாவுக்கு மணிமகுடத்தை சூட்டி விட்டு அவர்களுமே ஒவ்வொருத்தரும் கிளம்பிடுவாங்க. ஃபர்ஸ்ட் யுதிஷ்டர் மகாராஜா கிளம்புவார், அதன் பிறகு ஒவ்வொருத்தருமே கிளம்புவாங்க. ஈவன்
திரௌபதி, ஈவன் சுபத்ரை எல்லாருமே கிளம்புவாங்க. ஸோ இவங்களுடைய இதுவுமே இருக்கும். குந்தி தாயாருமே அவங்களுமே காட்டுக்கு சென்று அவங்களுமே அந்த இடத்துல அதாவது தபஸ் மாதிரி இருந்து அவங்களுமே வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்குவாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம படிக்கத்தான் போறோம். ஓகே, இப்படி பகவான் பரிபூர்ணமானவர், அவர் முழுமையானவர், கம்ப்ளீட் இல்லையா, பரிபூர்ணம், அப்சல்யூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மிக நெருங்கிய சிநேக முறையில் பகவானால் உபதேசிக்கப்பட்ட போதனைகளை வந்து இப்போ ஒருத்தர் இந்த அதாவது நம்மளை விட்டு நீங்கினாங்கன்னா அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களோட நாம் என்ன ஆயிடுவோம், ஒன்றி போயிடும் இல்லையா. எண்ணி எண்ணி பார்ப்போம். பின் கடந்து வந்த பாதை, அவங்களுடைய அசோசியேஷன், இதெல்லாமே வந்து நாம எண்ண வேண்டிய ஒரு இதுக்கு வந்து நாம போயிடுவோம். ஸோ அப்போ போதனைகளை பற்றி ஆழ்ந்த சிந்தனை நிலையில் யார் மூழ்கிறார் இந்த இடத்துல? அர்ஜுனர். அவரது பாத கமலங்களை பற்றி சிந்தித்த, இதுதான் நாம செய்ய வேண்டியது இல்லையா. எப்பொழுதுமே பகவானுடைய திருவடிகளை எண்ணக்கூடிய அந்த ஒரு மனப்பக்குவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். அது ஒன்றுதான் நமக்கு நித்தியமானது. கிருஷ்ணருடைய திருவடிகளே தான் நமக்கு எப்பொழுதுமே நித்தியமானது. அர்ஜுனர் அமைதி அடைந்து எல்லா பௌதிக களங்களிலிருந்து விடுபட்டார். ஆனா அதே நம்ம பௌதிக இழப்பை பற்றி நம்ம நினைக்கும் பொழுது நமக்கு அமைதி வருமா? கண்டிப்பா அமைதி வராது. இன்னும் ஆரவாரமா அழக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு தான் நம்ம தள்ளப்படுவோம் இல்லையா. நம்மளை விட்டு பிரிந்து சென்றவர்களை எண்ணி என்ன பண்ணுவோம், எப்பொழுதுமே துக்கித்து கொண்டுதான் இருப்போம். ஆனா இங்க அப்படி கிடையாது. பகவானுடைய பிரிவு வந்து வேதனையானது தான். ஆனால் அதிலுமே அவர் ஆனந்தத்தை அனுபவிக்கிறார். எவ்வாறு? அவரோடு இருந்த காலகட்டங்களை எல்லாம் அவர் எண்ணி பார்த்து இல்லையா, எவ்வாறு அவர் மகிழ்ந்தார், பகவான் எவ்வாறு சுகித்தார், நாம எவ்வாறு அதனை கண்டு நாம் ஆனந்தப்பட்டோம், இவை அனைத்துமே வந்து அவர் எண்ணி பார்க்கிறார். மகாபாரத போர்ல எவ்வளவோ கட்டங்கள்ல வந்து அர்ஜுனரை வந்து பகவான் வந்து காத்திருக்கார் இல்லையா. அதெல்லாம் எண்ணி பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து ஆனந்தம் தான் கிடைக்கும். எந்த அளவுக்கு நம்மள வந்து பகவான் வந்து அவர், அதாவது இட்ஸ் அன் அசோசியேஷன் இல்லையா, ஸ்நேகம். இந்த ஸ்நேகத்தால வந்து அவர் வந்து ஆனந்தம் கொள்கிறார். அந்த பண்பினால் அவர் ஆனந்தம் கொள்கிறார். பகவான் இல்லைன்ற அந்த வேதனை இருக்கும். ஆனா அவரோடு இருந்த அந்த காலகட்டங்களை எண்ணி அவர் வந்து இன்புறுகிறார். இதே மாதிரி ஒரு கான்டெக்ட் பாத்தீங்கன்னாக்கா நம்ம 18வது அத்தியாயம் வந்து சஞ்சயன் கூட சொல்லுவான் இல்லையா. சோ எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் ருவாணி திர்ம திர்மமஹ இல்லையா. அதாவது இங்கெல்லாம் வந்து அர்ஜுனன் இருப்பாரோ, அர்ஜுனன் சிறந்த வில்லாளியான அர்ஜுனன் இருக்கின்றாரோ இல்லையா. அதே மாதிரி பரம்பொருளா இருக்கக்கூடிய கிருஷ்ணர் இருக்கிறார்களோ, இவர் இருவருமே மகாத்மாக்கள் இல்லையா. அவங்க இருவருக்கும் இடையில நடந்த உரையாடலை கூட அவர் வந்து இன்னொரு ஸ்லோகத்துல சொல்லுவாரு. எண்ணி எண்ணி அவர் வந்து அது என்ன ஒரு நினைக்க நினைக்க எனக்கு இன்பம் வருது அப்படின்னு சொல்லுவாரு இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு இன்பம் வந்து எந்த டாபிக் இருக்கும்னாக்கா, இந்த தெய்வீகமான இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு அந்த மாதிரி ஒரு இன்பத்தை கொடுக்கும். பௌதிக விஷயங்கள் அப்படிப்பட்ட இன்பத்தை கொடுக்காது. நம்ம இன்னைக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு வரேன், நான் போய் இப்போ ஒரு 10 பவுன் நகை வாங்கிட்டு வரேன்னா வாங்கிட்டு வந்து அதை பார்க்கும் பொழுது எனக்கு வந்து இன்பம் கொடுக்கும், அவ்வளவுதான். மேபி நெக்ஸ்ட் டே அதை எடுத்து நான் பார்த்தேன்னா அப்புறம் ஓகே சந்தோஷப்படுவேன். ஆனா அதே ஒரு வருஷம் கழிச்சு நான் பார்த்தேன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த சந்தோஷம் இருக்குமா நமக்கு? இருக்காது. கண்டிப்பா இருக்காது இல்லையா. அதையும் தாண்டி இன்னும் நம்ம வந்து வேற ஏதாவது வாங்கியிருப்போம் பாரு ரீசெண்டா, அது மேலதான் மனசு இருக்கும். பழசெல்லாம் ஓகே, நல்லா முடிஞ்சு போடுச்சு இல்லையா. ஆனா இங்க அப்படி கிடையாது. டாபிக்ஸ் எப்படி? பகவானோடு இருந்த நட்பு, அந்த நட்பை எண்ணி அவர் வந்து ஆனந்தம் கொள்கிறார். பிரிவு என்ற வேதனை இருந்தாலும் இந்த நட்பினுடைய அந்த பாதிப்பு இருக்கு இல்லையா. ஸோ ஆல் ஸ்வீட் மொமெண்ட்ஸ் இல்லையா, ஸோ ரிலிஷபிள் மொமெண்ட்ஸ், அதை எண்ணி அவர் என்ன பண்றார், மனது அமைதி அடைகிறது அவருக்கு. மற்றும் எல்லா பௌதிக தலங்களிலிருந்து விடுபட்டார் அப்படின்னா அவருக்கு இருந்த எந்த டாபிக்ஸ் நம்மளை வந்து விடுதலை கழைத்து செல்லும்னாக்கா, இறைவனுடைய புனித நாமங்கள், அவருடைய லீலைகள், அவருடைய செயல்களை நாம் என்ன நம்ம வந்து நம்முடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விடுபடும். பகவான் பரிபூர்ணமானவர் என்பதால் அவர் மீதான ஆழ்ந்த தியானம் யோக சமாதிக்கு சமமானதாகும். உட்கார்ந்து நம்ம வந்து யமா நியமா ஆசனா இல்லையா, பிராணா இல்லையா, அதுக்கப்புறம் பிரத்யஹாரா தாரணா தியானா சமாதி இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அவரோட இருந்த அந்த அவரை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம மீண்டும் மீண்டும் எண்ணிக்கொண்டாலே அந்த சமாதி நிலைக்கு நம்ம வந்து நிலை பெற முடியும். பகவான் அவரது நாமம், உருவம், குணம், லீலைகள், பரிவாரம் மற்ற குறிப்பிட்ட செயல்கள் ஆகியவற்றிலிருந்து வேறுபட்டவர் அல்ல இல்லையா? அவர் வேறு, அவருடைய ரூபம் வேறு அல்ல, அவருடைய நாமம் வேறல்ல, அவருடைய செயல்கள் வேறல்ல, அவருடைய லீலைகள் வேறல்ல, அவருடைய பரிவாரம் கூட வேறல்ல அப்படின்றது எல்லாமே நாம் தெரிஞ்சுக்கணும். குருட்சேத்திர போர்க்களத்தில் பகவான் தனக்கு புகட்டிய உபதேசங்களை பற்றி அர்ஜுனன் சிந்திக்க துவங்கினார். ஓகே, உபதேசங்கள் தான் அர்ஜுனனின் மனதில் இருந்த பௌதிக கலங்கங்கள் போக்கின. கலங்கங்களை எல்லாம் அவர் வந்து விடுபட்டார். காம, குரோத, லோப, மோக, மத, அக்ஷரம் எல்லாமே அவரை விட்டு நீங்கியது. பகவான் சூரியனை போன்றவர் இல்லையா? இப்ப சூரியன் வந்து அவனுக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி என்ன சொல்லுங்க? அவன் வந்து எந்த இடத்துல இருக்கக்கூடிய நீரை வேணாலும் அவர் வந்து அப்சர்வ் பண்ணிடுவார் இல்லையா? அது ஒரு யூரினல் நீர் கூட இருந்தா கூட அதுல இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட் எடுத்துருவார். மிச்சம் எல்லாம் கலங்கள்லாம் இங்கே நின்றுடும் இல்லையா? அந்த மாதிரி சூரியன் வந்து புனிதத்தன்மை, அந்த வெப்பம் இல்லையா வந்து புனிதத்தை, அக்னி வந்து எப்பவுமே புனிதத்தை வந்து நிலைப்படுத்தும். சூரியன் உதயமான உடனே இருள் அல்லது அறியாமை மறைந்து விடுகிறது இல்லையா? பகவான் சூரியனை போன்றவர். ஸோ அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து அறியாமையே இருக்கார் இல்லையா? எனவே பக்தனின் மனதில் பகவான் தோன்றினால் அங்கே உடனே துன்பம் தரும் பௌதிக விஷயங்கள் உடனே அகன்றுவிடும். அப்ப நாம் அந்த அளவுக்கு அவர் மீது பற்றுதலை கொண்டு பகவானுக்கு பக்தி தொண்டு புரியணும். சவணம் பண்ணணும், கீர்த்தனம் பண்ணணும், ஸ்மரணம் பண்ணணும், வேற எல்லாம் என்னெல்லாம் சேவை முடியாதோ அதெல்லாம் செய்யணும். எனவே ஜட உலக கலங்கங்களிலிருந்து பாதுகாத்து கொள்ள பகவானின் நாமத்தை விடைவிடாமல் உச்சரிக்க வேண்டும் என்று பகவான் சைத்தன்ய சிபாரிசு செய்கிறார் இல்லையா? பகவான் எனவே ஜட உலக கலங்களிலிருந்து பாதுகாப்பு கொள்ள சொன்ன ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் கலவ் நாஸ்தியவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா? மன்யத்தை, இது மன்யத்தேன்னு வரும். ஸோ அதாவது அந்த அந்த நாமம், அதாவது நமக்கு பகவானுடைய ஹரிநாமம் தவிர நம்மளை ரட்சிக்கக்கூடியது எதுவுமே இந்த பிரபஞ்சத்துல, இந்த கலியுகத்துல கிடையாது. பகவானின் பிரிவு உணர்ச்சி பக்தனுக்கு உண்மையாக வேதனை தருவதுதான். கண்டிப்பா வேதனை இருக்கும். ஆனால் அது பகவானும் சம்பந்தப்பட்டிருப்பதால் இதயத்தை அமைதிப்படுத்தக்கூடிய உன்னதமான ஒரு விளைவை ஏற்படுத்துகிறது. ஏன்னா ஹிருதயத்துல அவர் எப்பவுமே இருக்கார் நம்மளோட இல்லையா? பிரிவு உணர்ச்சிகள் கூட உன்னத ஆனந்தத்திற்கு காரணமாக உள்ளன. இவற்றை கலங்கப்பட்ட பௌதிகமான பிரிவு உணர்ச்சிகள் ஒருபோதும் ஒப்பிடக்கூடாது. ஓகே, ஏன்னா அதுல வந்து உடல் தளத்திலிருந்து நாம் நோக்குவது, இது ஆன்ம தளத்திலிருந்து நோக்குறது. ஸோ ஆன்ம தளத்துல நோக்கும் பொழுது பகவானை விட்டு நம்ம எப்பவுமே பிரியவே இல்லை. பகவான் எப்பவுமே இங்க இருக்கார். அவர் இருக்கிறதுனால தான் நம்ம பிராணன் விட்டுட்டு இருப்போம். அவர் இல்லைன்னா பிராணன் கிடையாது. ஓகே, நிறைய பேர் காணும். வாசுதேவாங்கிரி அனுத்யான பரிபிரம்ஹித ரம்ஹசா பக்தியா நிர்மதிதா சேஷசாயா தீக்ஷணோ அர்ஜுனாக. எஸ், மல்லிகா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கமல பாதங்களை இடையறாது நினைவு கூர்ந்ததால் அது அவரது பக்தியை வேகமாக பெருகச் செய்தது. இதனால் அவரது மனதில் உள்ள எல்லா குப்பைகளும் மறைந்தன. பொருளுரை: மனதில் உள்ள பௌதீக ஆசைகள் ஜட களங்கத்தினால் விளைந்த குப்பைகளாகும். இத்தகைய களங்கங்களால் ஆன்மீக வாழ்வில் உள்ள உற்சாகத்தை இழக்கச் செய்யும் இணக்கமானதும் இணக்கமற்றதுமான பல பொருட்களை ஜீவராசி சந்திக்கிறான். பந்தப்பட்ட ஆத்மா பிறவிதோறும் பல்வேறு திருப்தி அளிக்காத பொருட்களுள் சிக்கிக் கொள்கிறான். இவை அனைத்தும் பொய்யானவையும் தற்காலிகமானவையும் ஆகும். இவை பௌதிக ஆசைகளால் வருகின்றன. ஆனால் உன்னதமான பகவானுடன் நாம் பக்தி தொண்டின் மூலமாக தொடர்பு கொள்ளும் பொழுது பௌதீக ஆசைகள் அகன்று ஜீவராசி அமைதி பெறுகிறான். அர்ஜுனன் தன் கவனத்தை பகவானின் போதனைகளை நோக்கி திருப்பிய உடனேயே பகவானுடனான அவரது நித்திய உறவு வெளிப்பட்டு எல்லா பௌதீக களங்கங்களிலிருந்தும் தான் விடுபட்டதை அவர் உணர்ந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், எதை நினைத்தால் நாம வந்து நம்முடைய மனசுல வந்து மாதாஜிக்கு நான் சொன்னேன் ஆல்ரெடி, இங்க ஷேர் பண்ண வேண்டான்னு. ஓகே,
இந்த பிடிஎஃப்லாம் வந்து நீங்க குரூப்ஸ்ல போடாதீங்க. ஓகே, டீச்சர்ஸ் குரூப்லயும் போடாதீங்க. ஏன்னா இது என்ன ஆகும்னாக்கா, இது ஒரு ஒரு புக்குமே நான் ஸ்கேன் பண்றதுக்கு 2000 ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ புக்கு வேல்யூவே வந்து 500 600 தான் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, இல்லையா? அவ்வளோ கூட வராது. ஆனாலும் இதுக்கு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி பண்றேன்னா இதை வந்து நம்ம டீச்சிங்காக உபயோகப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். நான் ஆல்ரெடி கூட மாதாஜிக்கு சொல்லியிருந்தேன், தாரணி மாதாஜிக்கு, ஷார்ட் பாகவதம் கிளாஸ்ல போடாதீங்க அப்படின்ட்டு. ஆனாலும் அவங்க போட்டாங்க. இப்போ நான் டெலீட் பண்ணிட்டேன். நான் அதை உங்களுக்கு எல்லாருக்கும் ஆக்சஸ் வேணும்னா அவங்க லோக்கல் காப்பி பண்ணி உங்களுக்கு அந்த டிரைவ் ஆக்சஸ் வந்து உங்க இமெயில் ஐடி கொடுத்து நீங்க வாங்கிக்கோங்க. மல்லிகா மாதாஜி, நீங்க எனக்கெல்லாம் தனித்தனியா அனுப்பிட்டாங்க மாதாஜி. அவங்க யாருக்காக போட்டாங்கன்னு தெரியல. அது போட்டா அவங்க பாகவதம் புக்கு வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. அதுதான் நான் இப்ப பக்தி விருஷா குரூப்லயே ஒருத்தர் வந்து அப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் இப்போ, ஐ எம் கில்லிங் த சேவா, இல்லையா? அதுதான் மாதாஜி. இப்ப என்னோட பக்தி விருஷா குரூப்ல ஒருத்தர் என்ன செஞ்சாருன்னா, ஒருத்தவங்களுக்கு புக் இல்ல, இது பகவத்கீதை புக்கே இல்ல. அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் பிடிஎஃப் அனுப்புறேன்னாரு. அனுப்பாதீங்கன்னு நானு. அப்புறம் எப்படி அவங்க புக் வாங்குவாங்க பிடிஎஃப் அனுப்புனா? அதனால வாங்க அனுப்பக்கூடாது, புக் அந்த வாங்கணும். அது கிளாஸ்லயே நமக்கு இவங்க சொல்லிட்டாங்க மாதாஜி, உடனே சொல்லிட்டாங்க. ம் உங்க அந்த மாதாஜி போட்டாங்க, நான் அதை டெலீட் பண்ணிட்டேன். நீங்க யாராவது அவங்களுக்கு கால் பண்ணி மாதாஜிக்கு சொல்லுங்க, அவங்க எதனா தப்பா நினைச்சுக்க போறாங்க. நான் ஜஸ்ட் பார்க்கும்பொழுது எனக்கு தெரிஞ்சது, அது பாப்அப் வந்துச்சு எனக்கு. ஸோ நான் ஆல்ரெடி நான் அதை ஷேர் பண்ண வேண்டாம். லோக்கல் லோக்கல் பாகவதமா மாதாஜி, பாகவதமா போயிட்டு அது ஓகே. ஷார்ட் கிளாஸ்ல வேற ஷேர் பண்ணுங்கன்னு வேற போட்டிருக்காங்க. அவங்களுக்கு சொல்லுங்க, யாரும் புக்கே வாங்க மாட்டாங்க இப்போ. டெம்பிள் அதுதான் நம்ம நம்ம ஒரு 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 லாங்குவேஜும் 108 புக்கு விற்க வேண்டிய டார்கெட் வச்சுட்டு இருக்கோம் நம்ம. இன்னொன்னு, இதை நம்ம கொடுக்க வேண்டியது இல்லை. வீட்டில் நம்ம வந்து புக்கு வச்சாதான் பகவானும் நம்மளோட இருக்கிறதுன்றத நம்ம சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. அவங்க இது ஒரு ஈஸியா, இது ஈஸி சாமானியமே கிடையாது. ஒரு ஒரு புக்குக்குமே 2000 பண்ணிட்டு இருக்கேன் நான் இதுக்கு. இப்போ இது வரைக்குமே 6 காண்டங்கள்னாக்கா, ஃபர்ஸ்ட் கேண்டோக்கு வந்து 2000 பண்ணேன். செகண்ட் கேண்டோ வந்து உங்களுக்கு சின்ன புக்கு தான், அதுவும் 2000 தான் வந்துச்சு ஆக்சுவலி. ஸோ அதாவது ரெண்டும் சேர்த்து 4000. தேர்ட் கேண்டோ 2 புக்கு, ஃபோர்த் கேண்டோ 2 புக்கு. அப்போ அது 2 4 இல்லைங்களா? 8000 ஆல்ரெடி இது ஆச்சு. இப்போ இது ஒரு 2 6 8 10 12,000 செலவு பண்ணியிருக்கேன் நான் ஸ்கேனிங்க்கே. அப்படி இருக்கும்போது நம்ம ஐ எம் கில்லிங் த சேவா டெம்பிள், இல்லையா? இதை நீங்க ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நான் ஆல்ரெடி அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். நான் அவங்க மறந்துருக்காங்களோ என்னவோ தெரியல எனக்கு. நான் நாளைக்கு சொல்லிடுறேன் மாதாஜி. இப்போ நாளைக்கு யாருக்காவது வாட்ஸ்அப்ல கொஞ்சம் பண்ணிடுங்க, நான் வாட்ஸ்அப் பண்ண முடியாது. நான் பண்ணிடுறேன் மாதாஜி. பண்ணிடுங்க. மாதாஜி, டோன்ட் ஷேர் இந்த குரூப். மாதாஜி இன்ஸ்ட்ரக்டட் ஆக்சுவலி, ஷீஸ் இன் கிளாஸ், பிகாஸ் புக் சேவா வில் ஹிட் அப்படின்னு சொல்லிடுங்க. ஓகே. சரிங்களா? ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு லோக்கல் காப்பியில வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். நீங்க யாருக்கு ஷேர் பண்ற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கும் டிரைவ்ல போட்டு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் ஆமா, நீங்க ஷேர் பண்ணி தனித்தனியா அவங்களுக்கு எல்லாருக்கும் டீச்சர்ஸ்க்கு தனித்தனியா ஷேர் பண்ணிட்டாங்க. அப்புறம் எதுக்கு குரூப்ல போடுறாங்கன்னே தெரியல மாதாஜி. அது இல்ல புஷ்பம், அதை நீங்களே ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. தாரணி, நான் சொல்லிடுறேன் மாதாஜி. டோன்ட் அஃபெண்டிங் மோட்ல எதுவும் இருக்கக்கூடாது. ஓகே, ஸோ ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய இல்ல, இல்ல. சேவைக்கு வந்து அது தடையா இருக்கு, அதனாலதான், வேற எதுவும் இல்லை. கிளாஸ் முடிஞ்சு சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கமல பாதங்களை இடையறாது நினைவு கூர்ந்ததால் அது அவரது பக்தியை வேகமாக பெருகச் செய்தது. நமக்கு இது ஹிண்ட். ஓகே, பகவானிடத்துல பக்தியை நம்ம எப்படி பெருக்கிக்கிறதுனா, பகவானுடைய திருவடிகளை நாம எப்பொழுதுமே ஆழ்ந்து சிந்தித்து கொண்டே இருக்கணும். எஸ்பெஷலி நம்ம ஜபம் பண்ணும்போது இதை நினைச்சோம்னாலே நம்ம ஆட்டோமேட்டிக்கலி ஜபம் வந்து பியூரிஃபை ஆகும். ஜபமும் ஃபோக்கஸா இருக்கும். இதை நான் நிறைய வாட்டி டெஸ்ட் பண்ணியிருக்கேன். மேபி 1 ரவுண்ட் 2 ரவுண்ட் வரைக்குமே நான் அதை நல்லாவே பார்த்துருக்கேன். ரொம்ப ஃபோக்கஸா இருக்கும். அதனால வந்து கண்டினியூஸா அது வர்றதில்லை. நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் ஜபம் பண்றோம். அப்படின்னா ஆழ்ந்து ஜபம் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னவோ நானும் ஜெபம் பண்றேன், எங்க வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போறான்ற மாதிரி நாம ஜெபம் பண்றது அது கண்டிப்பா பண்றோம். ஆனா ஃபோக்கஸ்டா, அட்டென்டிவா, பயபக்தியோட இறைவன் திருவடிகள் மீது அன்பு கொண்டு பண்றது வந்து நமக்கு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் வேணும், இல்லையா? ஸோ அந்த அந்த செயலை நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த பண்ணும் பொழுது அப்போ நமக்கு பக்தி வந்து ரொம்ப ஃபாஸ்டா வந்து பெருக ஆரம்பிக்கும். இதனால் அவரது மனதில் உள்ள எல்லா குப்பைகளும் மறைந்தன. இது 100%. காலையில ஒரு நிகழ்ச்சி ஆக்சுவலி எனக்கு கூட ரொம்ப ஃபீல் ஆச்சு. அவங்க அதாவது ஆல்ரெடி சப்ளை பண்ணிட்டோம் ஐட்டம். அவங்க 1 வருஷம் எக்ஸ்பைரி டேட் வச்சு தான் கொடுத்துருக்கோம். அவங்க சொல்றாங்க 3 மாசம் கழிச்சு, பெரிய ஹாஸ்பிட்டல் 3 மாசம் கழிச்சு இந்த ஐட்டம் நான் யூஸ் பண்ணலன்னா
அது என்னால வந்து யூஸ் பண்ண, அதாவது நான் உங்களுக்கு திருப்பி அனுப்பிடுவேன் அப்படின்னு கேட்டு சொன்னாங்க. எனக்கு அதாவது கோவமே வரக்கூடாதுதான். ஆனா பேசக்கூடிய வார்த்தைகள்ல அந்த வீரியம் வந்து தெரிஞ்சது. ஓகே. ஐ ஹவ் ஃபெல்ட் எனக்கு அந்த கோவம் வந்ததுன்றத வந்து உணர முடிஞ்சது எனக்கு ஆக்சுவலி. தட் இஸ் நாட் த ரைட் வேன்னு காலையில இருந்து நினைச்சிட்டு இருக்கேன் நான். ஸோ வி ஷுட் நாட். இதுதான் நம்மள வந்து பக்தியில வந்து ரியலைஸ் பண்ண வைக்கும். ஓகே. நாம கிரேட் பக்தி பண்றது இல்ல. நம்ம சாதாரண பௌதிக நிலையில இருந்து தான் நிறைய விஷயங்கள் செயல்படுறோம். ஆனாலும் அந்த நாம ஜபங்கள் என்பது நம்மள வந்து நாம செய்யக்கூடிய தவறை வந்து சுட்டி காட்டுகிறது. பக்குவத்துக்கு வா, பக்குவத்துக்கு வா. அடுத்த தரப்புல இருந்து நம்மள எவ்வளவுதான் நம்மள வந்து இது பண்ணா கூட நாம அதற்காக நம்ம வந்து நம்முடைய நிலையை விட்டு நாம இறங்கிடக்கூடாது. நாம பக்தர்கள் என்ற அந்த நிலையில வரும்பொழுது பொறுமை இல்லையா, இதெல்லாமே வந்து கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளன்னு சொல்லிகிட்டே இருக்கு. அது வேற யாரும் இல்ல, பகவான் தான். எல்லாருக்குமே நமக்கு ஒரு உள் உணர்வு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குதுன்னா உள்ளுக்குள்ள இருந்து பகவான் நமக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார். யூ டன் மிஸ்டேக் அப்படிங்கிறது வந்து நீ கொஞ்சம் கூட நீ அந்த இதை வந்து அதையே நீ ரொம்ப ரொம்ப காமா ஹேண்டில் பண்ணணும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்லக்கூடாது. ஆனா அதுல உனக்கு கோபம் இருக்கக்கூடிய அந்த இது வந்து பாவம் அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க ஃபீல் ஆவாங்க இல்லையா, அப்படிங்கிறது வந்து மனசுல வருது. அந்த மாதிரி இந்த ரியலைசேஷன்லாம் நமக்கு எதனால வருது? நம்ம செய்யக்கூடிய நாம ஜபங்கள் தான். உங்களுக்கு கூட இந்த ரியலைசேஷன் இருக்கும். எவ்ரி ஒன் வில் கெட் ரியலைசேஷன் இல்லையா. டக்குன்னு நம்ம பேசிடுறோம் இல்லையா, அந்த டக்குன்னு பேசக்கூடிய அந்த இது வந்து கண்டிப்பா குறைச்சிக்கணும் இல்லையா. பௌதீகத்துல வேற வழி இல்லாம தான் பேசுறேன் நான். இல்லைன்னா நான் எனக்கு பேசவே பிடிக்கல. ஆனா வேற வழியே இல்லை. எல்லாரும் என்கிட்ட தான் வந்து முட்டி மோதுறாங்க. என்ன பண்றது? அதை ஹேண்டில் பண்ண ஆல் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், ஆல் இஷ்யூ மேனேஜ்மெண்ட் எல்லாமே என்கிட்ட தான் வருது. வேற யாருமே ஹேண்டில் பண்றதே கிடையாது. ஸோ அப்போ நான் பேச வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுறேன். ஸோ நிறைய இடத்துல இருந்து ஓகே அப்படின்னு போயிடுவேன். எப்பயாவது ஒரு சமயத்துல இந்த மாதிரி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வரும் பாருங்க, அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் நான். அந்த மாதிரி இதெல்லாம் எதனால ஃபீல் பண்றோம்? நம்ம வந்து செய்யக்கூடியது தவற வந்து நம்மளால வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த நிலை வந்து பக்தி தான் நமக்கு வந்து உணர்த்துகிறது. ஸோ பகவானுடைய புனித நாமங்களினுடைய விளைவுகள் தான் நம்ம இதெல்லாம் உணர ஆரம்பிக்கிறோம். நம்ம எதுவும் கிரேட் பர்சனாலிட்டி கிடையாது. ஆனா பக்தியினால வரக்கூடியது, நம்ம செய்யக்கூடிய பக்தியும் நாம கிரேட்டா பண்றது இல்ல. ஆனா பக்திக்கு இருக்கக்கூடிய மகிமையால நமக்கு அது வந்து தெரிய வருது. இதை நாம இப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு நாம முயற்சிக்கணும். எந்த சூழ்நிலையிலுமே நாம பெரிய சாதனையாளரும் கிடையாது, பெரிய பக்தரும் கிடையாது. ஆனா பக்தி எனக்கூடிய அந்த இது வந்து ப்ராப்பர்ட்டி யாருடையது? ஓனர்ஷிப் பகவானுடையது இல்லையா. ஸோ அது தெய்வீகமான அந்த தெய்வீகமான குவாலிட்டியினுடைய உந்துதல் தான் நம்மளை வந்து உணர வைக்குது. ஸோ இந்த கிரெடிட் எல்லாம் நமக்கு கிடையாது, தெய்வீகத்துக்கும் பகவானுக்கும் சம்பந்தப்பட்டது. ஓகே. அந்த பண்பை வந்து நாம அக்வயர் பண்ணணும். ஆனா அந்த பாதையில போயின்னு இருக்கும். அதனால நிறைய தடை கற்கள் என்பது இருக்கும். ஸோ அதனாலதான் நமக்கு வேகமா பக்தி பெருகிறதே கிடையாது. இதெல்லாம் நம்ம தடை கற்களா பார்க்கும்போது இப்போ இவர் மாதிரி நம்ம ஃபுல் ஃபோக்கஸா பகவான் திருவடிகளை நினைக்க ஆரம்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்லி மனசுல இருக்கக்கூடிய குப்பை எல்லாமே வந்து வெளியில போயிடும் இல்லையா. மனதில் உள்ள பௌதிக ஆசைகள் ஜட கலங்கத்தினால் விளைந்த குப்பைகள் ஆகும். இத்தகைய கலங்கங்களால் ஆன்மீக வாழ்வில் உற்சாகத்தை இழக்கச் செய்யும் இல்லையா. ஆன்மீக வாழ்க்கையில வந்து நம்ம இந்த கலங்கங்கள் எப்போ இருக்கோ, நமக்கு கோபம் எப்போ வருதோ அப்ப கண்டிப்பா எந்த நிலைக்கு போறோம்? நம்ம அஜ்ஞானத்திற்கு போறோம். அஜ்ஞானத்துல செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து குப்பைதான் இல்லையா. உற்சாகமே இருக்காது. இணக்கமானதும் இணக்கமற்றதுமான பல பொருட்களை ஜீவராசிகள் சந்திக்கிறாங்க இல்லையா. நிறைய இடத்துல நமக்கு முரண்பாடுகள் இருக்கும், முரண்பாடற்ற நிலையும் இருக்கும். முரண்பாடற்ற நிலையை வந்து நம்ம ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிடுவோம். முரண்பாடோடு இருக்கிறத வந்து நம்ம நமக்கு மனசே ஒத்து வராது. திருப்தி அளிக்காத பொருட்களும் திருப்தி அளிக்கக்கூடிய பொருட்களும் சிக்கிக் கொள்கின்றான். அதுக்குள்ளேயே நம்ம மாட்டிக்கிறோம். நமக்கு பிடிக்காத விஷயத்துல போய் மாட்டின்னு இருப்போம், நமக்கு பிடிச்ச விஷயத்துல மாட்டின்னு இருப்போம் இல்லையா. பிடிச்ச விஷயத்தால சந்தோஷப்படலாம், பிடிக்காத விஷயத்துக்கு நாம துக்கப்படலாம் இல்லையா. இவை அனைத்தும் பொய்யானவையும் தற்காலிகமானவையும் ஆகும் இல்லையா. துக்கமும் சுகமும் இன்பமும் துன்பம் எல்லாமே வந்து தற்காலிகம் தான். சோ இவை பௌதிக ஆசைகளால் தான் வர்றது. ஓகே. இதை நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ்ல கூட நம்ம பார்க்கலாம் இல்லையா. நம்முடைய கோ சிஸ்டர்ஸ் இல்லையா, எஸ்பெஷலி ஒரு பெரிய ஃபேமிலி கெட் டுகெதர் ஆனாக்கா அங்கே ஆம்பளைங்க எதுவுமே வந்து பெருசா சண்டையும் இருக்காது, அவங்க பாட்டு உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா பெண்கள் அப்படி கிடையாது இல்லையா. டக்குன்னு நீ ஏதாவது ஒன்று சொல்லிட்டு நான் ஏதாவது ஒன்று கேட்டாதான் எனக்கு நிம்மதி அப்படின்ட்டு டக்குன்னு போட்டுருவோம் இல்லையா.
ஸோ அப்போ கேட்டு வந்துதான் நைட்டு நிம்மதியா தூங்கவே முடியும், இல்லைன்னா தூங்கவே முடியாது. ஓகே. ஆனா அந்த மாதிரி ஒரு பிரஜல்பாகலாம் நம்ம வந்து இன்வால்வ் ஆகாம இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது நமக்கு. அது எல்லாமே ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தான் நமக்கு. அந்த எனர்ஜி எல்லாம் நம்ம உடல்ல வாங்கும்போது என்ன ஆகுதுனாக்கா நமக்கு நம்ம செய்யக்கூடிய பக்தியில வந்து போக்கஸ்டா செய்ய முடியாது. ஓகே. பௌதிக ஆசைகள் அகன்று ஓ பௌதிக ஆசைகள் அகன்று ஜீவராசி அமைதி பெறுகிறான். அர்ஜுனன் தன் கவனத்தை பகவானின் போதனைகளை நோக்கி திருப்பிய உடனே பகவானுடனான அவரது நித்திய உறவை வெளிப்படுத்தி எல்லா பௌதிக கலந்து தான் வெளிப்பட்டதாக உணர்ந்தார். அது ரெலி பிகாஸ் ஆஃப் என்னது? ஆனந்தமயத்தால தான். ஓகே. அவர் இடைவிடாத பகவானை தியானித்ததால், இறைவனுடைய திருவடிகளை எண்ணி அதுல பக்தி கொண்டதால, அதை தவிர அவரை சுற்றி நடக்கக்கூடிய எதுவுமே அவருக்கு பெரிய இதுவா தெரியல. அதுல ஆனந்த மயத்துல வந்து அவர் வந்து நிலை பெற்று விடுகிறார். எப்போ ஒரு ஜீவன் வந்து ஆனந்த மயத்துல நிலை பெறுகிறதோ, இறைவன் அவர்களுக்கு வாசுதேவ நிலையை அவர்கள் அடைந்து விடுகிறார்கள். சோ அந்த இறைவன் எப்பொழுதுமே அவர்களுடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடியதை வந்து அவங்களால வந்து காண முடியும். எப்போனாக்கா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாமே ஜீரோவா இருக்கும். அப்பதான் இதெல்லாம் நடக்கும். இதம் பகவதா ஞானம் எத்தத் சங்கிராம மூர்த்தனி கால கர்மதமோருத்தம் புனர் அத்யகமத் பிரபு. எஸ் புஷ்பா மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பகவானின் லீலைகள் மற்றும் செயல்களினாலும் அவரது மறைவினாலும் அவர் விற்று சென்ற உபதேசங்களை அர்ஜுனன் மறந்துவிட்டது போல் காணப்பட்டது. ஆனால் இது உண்மையல்ல. மீண்டும் அவர் தன் புலன்களுக்கு எஜமானர் ஆனார். பொருளுரை. நித்தியமான காலத்தின் வலிமையால் பந்தப்பட்ட ஆத்மா அவனது கர்மங்களுக்குள் சிக்கி கொள்கிறான். ஆனால் பகவான் பூமியில் அவதரிக்கும் போது கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலங்களில் ஆதிக்கத்திற்கு உட்படுவது இல்லை. பகவானின் செயல்கள் நித்தியமானவை. அவை அவனது ஆத்ம மாயா அல்லது அந்தரங்க சக்தியின் தோற்றங்களாகும். பகவானின் எல்லா லீலைகளும் அல்லது செயல்களும் ஆன்மீகமானவை என்ற போதிலும் அவை சாதாரண மனிதனுக்கு பௌதிக செயல்களுக்கு சமமானவையாக தோன்றுகின்றன. எதிரிகளைப் போலவே அர்ஜுனனும் பகவானும் கூட குருட்சேத்திர யுத்தத்தில் ஈடுபட்டிருந்ததாக காணப்பட்ட போதிலும் உண்மையில் தமது அவதார நோக்கத்தையும் தமது நித்திய நண்பனான அர்ஜுனனுடன் சகவாசம் கொள்வதையும் அச்சமயத்தில் பகவான் நிறைவேற்றினார். எனவே பௌதிகமானதை போல் காணப்பட்ட அர்ஜுனனின் அத்தகைய செயல்கள் அவரது உன்னத நிலையை இழக்கும்படி செய்துவிடவில்லை. மாறாக பகவானின் கீதத்தையே அவை நினைவுபடுத்தின. உணர்வை வெளிப்புற செய்யும் இம்முறை பகவத்கீதையில் 18.65 பகவானால் பின்வருமாறு கூறப்படுகிறது. மன்மனா பவமத் பக்தோ பத்யாதி மாம் நமஸ்குரு மாம் ஏவஸ்யசி சத்தியம் தே பிரதிஜானே பிரியோசிமே. ஒருவர் எப்பொழுதும் பகவானை பற்றியே நினைக்க வேண்டும். மனது அவரை மறந்துவிடக் கூடாது. ஒருவர் பகவானின் பக்தனாகி அவரை வணங்க வேண்டும். இப்படி வாழ்பவர் அவரது கமல பாதங்களில் அடைக்கலம் பெறுவதன் மூலமாக பகவானின் ஆசைகளை பெறுவது நிச்சயம். நித்தியமான இவ்வுண்மையை பற்றி சந்தேகப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அர்ஜுனன் பகவானின் நித்திய நண்பனாதலால் இந்த ரகசியம் அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டது. உறவினர்களுடன் யுத்தம் செய்யும் ஆசை அர்ஜுனனுக்கு இருக்கவில்லை. ஆனால் பகவானின் நோக்கத்திற்காக அதை அவர் செய்தார். அவர் எப்பொழுதும் பகவானின் நோக்கத்தை நிறைவேற்றுவதிலேயே ஈடுபட்டு இருந்தார். எனவே பகவத்கீதையின் எல்லா உபதேசங்களையும் அவர் மறந்து விட்டார் போல் காணப்பட்டாலும் பகவானின் மறைவுக்கு பின்னும் அவர் அந்த உன்னதமான நிலையிலேயே இருந்தார். ஆகவே ஒருவர் தன் செயல்களை பகவானின் நோக்கத்திற்கு உதவும் வகையில் அமைத்து கொள்ள வேண்டும். இப்படி செய்பவர் பகவானிடம் திரும்பி செல்வது நிச்சயம். இதுவே வாழ்வின் மிக உயர்ந்த பூரணத்துவம் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பகவானின் லீலைகள் மற்றும் செயல்களினாலும் அவரது மறைவினாலும் அவர் விட்டு சென்ற உபதேசங்களை அர்ஜுனன் மறந்து விட்டது போல காணப்பட்டது. ஆனால் அது உண்மை அல்ல. மீண்டும் அவர் தன் புலன்களுக்கு எஜமானன் ஆனார்.
இல்லையா? அதாவது புலன்களை அவர் கட்டுப்படுத்தினார் என்ற அர்த்தம் இல்லையா? புலன்களுக்கு எஜமானன் ஆகிறது அப்படின்னா மனதை வந்து பக்குவப்படுத்தியிருக்கார். ஓகே, மனதுதான் வந்து புலன்களை கட்டுப்படுத்தும். ஸோ அவர் மனசை கட்டுப்படுத்தியிருக்கார். நித்தியமான காலத்தின் வலிமையால் இல்லையா, எட்டர்னல் டைம், பந்தப்பட்ட ஆத்மா அவனது கர்மங்களுக்குள் சிக்கிக் கொள்கின்றான். 100% இல்லையா? காலம்தான் பதில் சொல்லும் அப்படின்னு நம்ம ஜென்ரலா பேசுவாங்க இல்லையா? இன்றைக்கு கடினமான சூழ்நிலையில் இருக்கிறவங்க அதே மாதிரி இருக்கிறது இல்லை. இன்றைக்கு ரொம்ப மேன்மையா இருக்கிறவங்களும் அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கிறது கிடையாது இல்லையா? இட் இஸ் அ ரொட்டேஷன். அது எதனாலனா நாம செய்யக்கூடிய கர்மங்களுடைய பலனால இல்லையா? நற்கர்மங்களை செய்தா அதை நிலை பெற்றுக் கொள்ள முடியும். நற்கர்மங்களே கடைசி வரைக்கும் செய்யணுமான்றது நம்ம உத்தரவாதம் கிடையாது இல்லையா? அதாவது 30 வருஷங்கள் வாழ்ந்தவர்களும் கிடையாது, கெட்டவங்களும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதற்கேற்றவாறு காலச்சக்கரமும் நமக்கு செயல்படும். ஆனால் பகவான் பூமியில் அவதரிக்கும் பொழுது கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலங்களில் ஆதிக்கத்திற்கு அவர் உட்படுவது கிடையாது. அவர் 3 காலங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதனால அவர் கிடையாது. ஜீவாத்மாக்களாகிய நாம தான் நமக்கு காலத்தோட பிணைப்பிக்கப்பட்டிருக்கு இல்லையா? 5 விதமான விஷயங்கள் நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா? அதாவது பரமாத்மா, ஆத்மா இல்லையா, பிரகிருதி, அடுத்து காலம், கர்மம். ஆனா இந்த 4 வந்து நித்தியமானது. இந்த கர்மம் மட்டும்தான் வேறுபட்டிருக்கு இல்லையா? அவை அவரது ஆத்ம மாயா அல்லது அந்தரங்க சக்தியின் தோற்றங்களாகும் இல்லையா? பகவானுடைய செயல்கள் எல்லாமே நித்தியமானது. ஸோ அதனாலதான் அந்தரங்க சக்தியாலதான், அதனாலதான் நித்தியத்தன்மை இருக்கும். அதே பகிரங்க சக்தியா இருந்தா நித்தியம் இருக்காது இல்லையா? அவர் முழுவதுமே ஆன்மீகம். அதனால ஒன்லி அந்தரங்கம் தான். மேலும் உம் பகவானின் எல்லா லீலைகளும் மற்றும் லீலைகளும் செயல்களும் ஆன்மீகமானவை என்ற போதிலும் அவை சாதாரண மனிதனுக்கு பௌதிக செயல்களுக்கு சமமானவையாக தோன்றுகின்றது. ஏன்னா நாம் என்ன பண்றோம், அவருடைய செயல்களை நம்முடைய செயல்களோடு ஒப்பிட்டு விடுகின்றோம். பிரத்யக்ஷ பிரமாணம் இல்லையா? நம்ம பார்க்கிற பார்வை எப்படி இல்லையா? இல்லைன்னா அனுமான் பிரமாணம். அவருடைய உயர்ந்த ஸ்தானத்தை வந்து சப்த பிரமாணத்தின் மூலியமா கேட்டா மட்டும்தான் அவருடைய நிலை வேறு, நம்முடைய நிலை வேறு அப்படிங்கறத வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியும். எதிரிகளைப் போலவே அர்ஜுனனும் பகவானும் கூட குருஷேத்திர யுத்தத்தில் ஈடுபட்டிருந்ததாக காணப்பட்ட போதிலும் உண்மையில் தமது அவதார நோக்கத்தையும் தமது நித்திய நண்பனான அர்ஜுனனுடன் சகவாசம் கொள்வதையும் அச்சமயத்தில் பகவான் நிறைவேற்றினார் இல்லையா? அதாவது அர்ஜுனனும் பகவானும் கூட குருஷேத்திர போடத்தில் ஈடுபட்டிருந்தா காணப்பட்ட போதிலும், அவங்க 2 பேரும் இருந்தாலும் உண்மையில் அவர் தமது ஹரே அவதார கிருஷ்ணா மாதாஜி. நோக்கத்தையும் இல்லையா, தமது ஹரே நித்திய கிருஷ்ணா மாதாஜி. நண்பனான சாரி மாதாஜி, மறுபடியும் மங்களம் மாதாஜி அதுல வீடியோ போட்டிருக்காங்க ஷார்ட் பாகவத கிளாஸ்ல. ஒரே நிமிஷம். மங்களம் மாதாஜி. நான் அவங்க ஃபுல் பிடிஎஃப்பும் போட்ட மாதிரி தெரியல. அப் டு 33ன்னு போட்டிருக்காங்க. 9th சாப்டர் 33 வரையிலும். மாதாஜி ஃபர்ஸ்ட் கேண்டோல 3 பிடிஎஃப் இருக்கு. பெரிய புக் அது. ஆமா, ஓகே, அது அதனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிடிஎஃப் தான் அவங்க போட்டிருப்பாங்க 9. கிளாஸ் அதுக்கப்புறம் முடியற வரையிலும் உள்ளத போட்டிருக்காங்க இல்ல மாதாஜி? ஆமா, இது வரையிலும் நடத்தின வரையிலும் உள்ளத ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டும் போட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணட்டும்,
இவங்கள சரி பரவாயில்ல, விட்டுருங்க. என்ன இது ஃபர்ஸ்ட் பார்ட் தான் விட்டுருங்க. அடுத்தது போட வேணாம். நீங்க தான் சொல்லணும். நீங்க சொல்லிருங்க மாதாஜி. Hare Krishna Mataji, please don't share the scanned copy of Bhagavatam Bhagavatam book in the devotee group. This I have already told you, Mataji. Please, only it should be shared to the teachers who are taking the class. Okay, if we are sharing this, our Sukha Seva will hit. We are selling for the temple purpose. We have, Tamil team has 108 books, 108 sets of Bhagavatam to be sold by Bhadra Purnima. And if you are sharing this PDF, obviously no devotee will purchase. So it is hitting the Sukha Seva. If I have removed and again why Mangala Mataji is sharing, I really don't know Mataji. I'm in a class. That's the reason I silently removed. I thought of speaking to you later. Please ask Mataji to remove, stating this reason. Thank you very much. அவங்களுக்கே தெரியணும், அதெல்லாம் யோசிக்கணுமா? டீச்சரே இப்படி பண்ணா நம்ம என்ன செய்யறது மாதாஜி? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு. அப்ப அவங்க போட்டாங்க, இப்ப இவங்க போட்டாங்க. இவங்க போட்டதுக்கு அது என்னன்னா, மங்களா மாதாஜி வந்து அவங்க வந்து நான் எதுவும் அவங்கள சொல்ல மாட்டேன். ஏஜ் அவங்க வயசானவங்க இல்லையா, அதனால அவங்கள நான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறது தைரியத்துல போட்டாங்களே. Yes, I respect her, but they should see. It will hit our. They are waiting. யாருமே வந்து இந்த இதெல்லாம் பிடிஎஃப்ஸ்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா யாருமே புக்ஸ் வாங்க மாட்டாங்க. We are killing actually. அவங்களே டெலீட் பண்ண சொல்லிட்டீங்களா மாதாஜி? நீங்க பண்ணலையா? நான் பண்ணா அவங்க அஃபெண்டிங் ஆயிடுவாங்க மாதாஜி. அவங்க ரொம்ப ஆமா. தாரணி மாதாஜி பண்ணிட்டீங்களா மாதாஜி? தாரணி மாதாஜி she will understand. அவங்க வந்து தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க. அவங்க நான் சொல்லலாம் அவங்களுக்கு. அவங்க வயசானவங்க இல்லையா, அவங்களுக்கு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நான் பண்ணுவேன். They will feel bad immediate. அதனாலதான் சும்மா எதுக்கு வம்பு. வைஷ்ணவ அபராதம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மாதாஜி. அதையும் தாண்டி சில அபராதங்கள் பண்ண வேண்டியதாவே ஆயிடுச்சு. என்ன பண்ற? புரிஞ்சுக்கிறாங்க மாதாஜி. தாரணி மாதாஜி புரிஞ்சுப்பாங்க. அவங்களுக்கு ப்ராப்ளம். அவங்க வயசானவங்கனால நான் அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு அவ்வளவுதான். வேற எதுவும். ஓகே, அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. அவங்களே சொல்லிப்பாங்க, அவ்வளவுதான். எதிரிகளைப் போல அர்ஜுனனும் பகவானும் கூட குருஷேத்திர யுத்தத்தில் ஈடுபட்டிருந்ததாக காணப்பட்ட போதிலும் உண்மையில் தமது அவதார நோக்கத்தையும் இல்லையா, பகவானுடைய அவதார நோக்கத்தையும் தமது நித்திய நண்பனான அர்ஜுனனுடன் சகவாசம் கொள்வதையும் அச்சமயத்தில் பகவான் நிறைவேற்றினார். ஏன்னா அவங்க இப்ப மட்டும் கிடையாது, எத்தனையோ ஜென்மம், அதாவது பாத்தீங்கன்னா எத்தனை யுகங்கள் தோறுமே அவங்க திரும்பி வந்துட்டு தான் இருக்காங்க இல்லையா, நரநாராயணராக இல்லையா. ஸோ அடுத்து இந்த இதுல வந்து திரேதா யுகத்துல எப்படி வந்தாங்க சொல்லுங்க. சத்திய யுகத்துல வந்து நரநாராயணன், ராமரும் லட்சுமணன், பரதன், பலராமர் மாதாஜி. ஆமா பலராமர், லக்ஷ்மர். இவர் வந்து ஐ திங்க் பரதரா நமக்கு தெரியல, அது எனக்கு தெரியல. ஆனா உடன் பிறப்பு அவங்க. அடுத்து வந்து இப்போ வந்து அர்ஜுனரும் இதுவாக வந்திருக்காங்க. ஓகே, ஸோ எனவே பௌதிகமானதை போல் காணப்பட்ட அர்ஜுனனின் அத்தகைய செயல்கள் அவரது உன்னத நிலையை வந்து, இன்னைக்கு இவ்வளோ கால்ஸ் வருது எனக்கும் புரியல, காணப்பட்ட அர்ஜுனனின் அத்தகைய செயல்கள் அவரது உன்னத நிலையை இழக்கும்படி செய்து விடவில்லை. அவர்
எனவே ஒரு தூய பக்த நிலையில இருக்கார். அந்த நிலையை அவர் இழந்து விடல, மாறாக பகவானின் கீதத்தை அவர் நினைவுபடுத்தினார். உணர்வை விழிப்புற செய்யும் இம்முறைதான் பகவத்கீதையில வந்து சொல்றது. மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜிமாம் நமஸ்குரு மாம் ஏன வஷ்யக்ஷி சத்யம் தே பிரதிஜானே பிரியோஸ்மி மே. அதாவது ஒருவர் எப்பொழுதும் பகவானை பற்றி நினைக்க வேண்டும். மனது அவரை வந்து மறந்து விடக்கூடாது. மனதை அவரை அதாவது நினைக்க வேண்டும், மனது அவரை மறந்து விடக்கூடாது. அதுக்குதான் ஒரு இது இருக்கு இல்லையா? ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா இல்லையா? அதுதான் ஒருவர் பகவானின் பக்தராகி அவரை வணங்க வேண்டும். இப்படி வாழ்பவர் அவரது கமல பாதங்களில் அடைக்கலம் பெறுவதன் மூலமாக பகவானின் ஆசிகளை பெறுவது நிச்சயம். இப்படி யார் வாழ்றாங்களோ பகவானின் திருவடிகளிலிருந்து அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். நித்தியமான உண்மையை பற்றி சந்தேகப்படுவதற்கு ஒன்றும் இல்லை இல்லையா? அர்ஜுனன் பகவானின் நித்திய நண்பனானதால் இந்த ரகசியம் அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டது. So he was able to realize. உறவினர்களிடம் யுத்தம் செய்யும் ஆசை அர்ஜுனனுக்கு இருக்கவில்லை. அதுதான் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொல்றார். ஆனால் பகவானின் நோக்கத்திற்காக அதை அவர் ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா? அவர் எப்பொழுதும் பகவான் நோக்கத்தை நிறைவேற்றுவதிலே ஈடுபட்டிருந்தார். அர்ஜுனன் வந்து கர்ணன் மீது அம்பு எய்யின்னு சொன்னப்போ அவருக்கு ஹெசிடன்ட் இருந்தது ஆஸ் அ வீரனாக. ஆனா அது இறைவன் சொன்னதால அது செஞ்சுட்டார். அது தவறோ சரியோன்னு யோசிக்கல. பகவத்கீதையின் எல்லா உபதேசங்களையும் அவர் மறந்து விட்டார் போல் காணப்பட்டாலும் பகவானின் மறைவுக்கு பின்னும் அவர் அதே உன்னதமான நிலையிலே இருந்தார். சரி, யார்கிட்ட இருந்து அவர் உபதேசங்கள் பெற்றார்? ஃப்ரம் த ஹையர் அத்தாரிட்டி இல்லையா? அடுத்து என்ன மாதிரி உபதேசங்கள்? வாழ்க்கைக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயம் இல்லையா? தவறான பௌதிக உபதேசங்கள் கிடையாது, ஆன்மீக தளத்திலிருந்து கேட்கப்பட்டது. அதனால் அது எப்பொழுதுமே மறக்க முடியாது. ஆகவே ஒருவர் தன் செயல்களை பகவானின் நோக்கத்திற்காக உதவும் வகையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் இல்லையா? அனுகூல்யஷ சங்கல்பம் பிரதிகூல்யஷ வர்ஜிதம் இல்லையா? அனுகூலம் பகவானுக்கு தொண்டு புரியக்கூடிய அனுகூலமான விஷயங்கள் எல்லாமே நாம வந்து ஏற்றுக்கணும். இப்படி செய்பவர் பகவானின் இடம் திரும்பி செல்வது நிச்சயம். இதுவே வாழ்வின் மிக உயர்ந்த பூர்ணம். இட் இஸ் த ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் ஆஃப் த லைஃப். பூர்ணத்துவமாகும். ஓகே. விஷோகோ பிரம்ம சம்பத்யா சஞ்சின்ன தெய்வ சம்சயः லீன பிரகிருதி நைர்குண்யாத் அலிங்கத்வாத் அசம்பவः. எஸ். ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அவர் ஆன்ம ஞானத்தை பெற்றிருந்ததால் இருமையை பற்றிய சந்தேகங்கள் முற்றிலும் களையப்பட்டன. இவ்வாறாக அவர் ஜட இயற்கையின் முக்குணங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டு ஆன்மீக நிலையில் வைக்கப்பட்டார். அவர் பௌதிக உருவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டதால் இனி மேலும் பிறப்பிலும் இறப்பிலும் சிக்கிக் கொள்ளும் வாய்ப்பு அவருக்கு இல்லாமல் போயிற்று. பொருளுரை: இருமையை பற்றிய சந்தேகங்கள் ஜட உடலை பற்றிய தப்பான எண்ணங்களிலிருந்து துவங்குகின்றன. இந்த ஜட உடலே தான் என்று குறைமதியாளர்கள் நினைக்கின்றனர். ஜட உடலை தான் என்று எண்ணுவதே மிகப்பெரிய அறியாமையாகும். அறியாமையால் உடலுடன் சம்பந்தப்பட்டவை எல்லாம் நமக்கு சொந்தமானவை என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. என் உடல், என் உறவினர்கள், என் சொத்து, என் மனைவி, என் குழந்தைகள், என் செல்வம், என் நாடு மற்றும் என் சமூகம் என்பன போன்ற தவறான எண்ணங்களினால் ஏற்படும் சந்தேகங்கள் பந்தப்பட்ட ஆத்மாவிற்கு குழப்பத்தை விளைவிக்கின்றன. பரமபுருஷரான வாசுதேவன் அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்தும் என்ற அறிவே உண்மை அறிவாகும். எனவே பகவத்கீதையின் போதனைகளில் ஆழ்ந்து விடுவதன் மூலமாக இத்தகைய குழப்பத்திலிருந்து ஒருவர் விடுபடுவது நிச்சயம். அனைத்தும் பகவானின் சக்தியிலிருந்து விரிவடையும் விண்ணப்பதிகளே. சக்திக்கும் சக்தியை பெற்றிருப்பதற்கும் வேறுபாடில்லை. எனவே பூரண அறிவு அடையப்பட்ட உடனேயே இருமையை பற்றிய தப்பெண்ணம் குறைந்து விடுகிறது. சமர்த்தரான அர்ஜுனன் பகவத்கீதையின் உபதேசங்களை ஏற்றதும் அவரது நித்திய நண்பரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய பௌதிகமான கருத்தை அவரால் உடனே வேறறுக்க முடிந்தது. பகவான் அவரது உபதேசம், உருவம், லீலைகள், குணங்கள் மற்றும் அவருடன் சம்பந்தப்பட்டுள்ள அனைத்தின் மூலமாகவும் இன்னும் தன் முன்னேயே இருப்பதை அவரால் உணர முடிந்தது. அவரது நண்பரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது வெவ்வேறு சக்திகளின் வடிவில் இன்னும் தன் முன் இருப்பதை அர்ஜுனனால் உணர முடிந்தது.
எனவே பகவானின் சகவாசத்தை பெற மற்றொரு உடலை பெற வேண்டிய அவசியமில்லை. பரம புருஷரை பற்றி இடைவிடாமல் கேட்பதாலும் பேசுவதாலும் நினைப்பதாலும் அவரை வழிபடுவதாலும் இப்பிறவியிலேயே ஒருவரால் பகவானுடன் தொடர்பு கொள்ள முடியும். பகவானின் பக்தி தொண்டு அவரை பற்றி கேட்பதிலிருந்து ஆரம்பமாகிறது. இந்த பக்தி தொண்டின் மூலம் அத்வய ஞான அல்லது பரிபூர்ணமான பகவானை புரிந்து கொள்வதன் மூலமாக இப்பிறவியிலேயே ஒருவரால் அவரை காணவும் உணரவும் முடியும். பகவானின் புனித நாமத்தை பாடுவதாலேயே தூய உணர்வெனும் கண்ணாடியில் படிந்துள்ள அழுக்கு அகற்றப்பட்ட உடனேயே ஒருவர் எல்லா பௌதிக சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபடுகிறார் அல்லது முக்தி அடைகிறார். எனவே உன்னத அறிவில் ஒருவர் நிலை பெற்ற உடனேயே தான் இந்த உடல் என்னும் எண்ணம் அகன்று விடுகிறது. இந்த ஆன்மீக தன்னுணர்வின் மூலமாக தூய ஆத்மாவின் கடமை புதுப்பிக்கப்படுகிறது. ஜீவராசி சத்துவம், ரஜஸ், தமஸ் என்னும் 3 ஜட இயற்கை குணங்களின் விளைவுகளிலிருந்து விடுவிக்கப்படுவதால் இந்த தன்னுணர்வு சாத்தியமாகிறது. பகவானின் கருணையால் தூய பக்தர் ஆன்மீக இடத்திற்கு உயர்த்தப்படுகிறார். இந்நிலையில் பக்தர் மீண்டும் பந்தப்பட்ட வாழ்வில் சிக்கிக் கொள்வது சாத்தியமில்லை. வேத நூல்களில் வரையறுக்கப்பட்டுள்ள பக்தி தொண்டின் மூலமாக ஒருவர் திவ்யமான பார்வையை பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எல்லா சூழ்நிலைகளிலும் பகவானின் இருப்பை அவரால் உணர முடியும். அர்ஜுனன் முன்பே குருட்சேத்திர போர்க்களத்தில் இந்நிலையை அடைந்திருந்தார். மேலும் பகவானின் இல்லாமையை அவர் உணர்ந்த போது உடனே அவர் பகவத்கீதையை தஞ்சமடைந்து மீண்டும் அவரது சுயநிலையை பெற்றார். இதுவே விசோக நிலை அல்லது எல்லா துயரங்களிலும் விடுபட்ட நிலையா. ஹரே கிருஷ்ண மதாஜி. தேங்க்யூ மதாஜி. தேங்க்யூ மதாஜி. விஷோகா பிரம்ம சம்பத்யா சஞ்சின்ன. விஷோக துக்கத்திலிருந்து விடுபடுதல். அவர் ஆன்ம ஞானத்தை பெற்றிருந்ததால் இல்லையா, பகவான் ஆல்ரெடி அவருக்கு கொடுத்திருக்கார். இருமையை பற்றி, அதாவது இன்ப துன்பங்களை பற்றிய சந்தேகங்கள் முற்றிலும் அவருக்கு அப்போ பகவான் இருந்தப்பே களையப்பட்டிருந்தது. இவ்வாறாக அவர் ஜட இயற்கையின் குணங்களிலிருந்து அப்படி இருந்து ஏன் அவர் இப்ப இவ்வளவு துக்கித்து பேசினார் அப்படின்னு நமக்கு ஒரு கொஷின் வருமா வராதா? வரும் இல்லையா? எத்தனை ஸ்லோகங்கள் பகவானில் அவருடைய சகாயத்தை அவர் எப்படியெல்லாம் பெற்றார் அப்படிங்கிறது எல்லாமே நினைவு கூறுகிறாரா இல்லையா? பேசுறாரு இல்லையா அர்ஜுனர்? இப்ப நம்ம ரீசெண்டா 1 or 2 ஸ்லோகஸ்ல தான் பாக்குறோம். அவர் பகவான் இல்லைன்ற ஒரே ஒரு சங்கடம் தவிர அவருடைய பிரிவு இருந்தாலும் கூட அவளோடு இருந்த அந்த சந்தர்ப்பங்கள் எல்லாமே அவர் எண்ணி ஆனந்தம் கொள்கிறார். அவரிடமிருந்து அவர் பெற்ற ஞானத்தை எண்ணி ஆனந்தம் கொள்கிறார் இல்லையா? சோ இந்த பிரிவினுடைய வேதனை அவர் எவ்வாறு அவர் அதை சரி பார்த்து கொள்கிறார், சரிப்படுத்திக் கொள்கிறார்னா இப்படி அவருடைய லீலைகள், அவருடைய செயல்கள், அவருக்கு அவர் செய்த சகாயம், இதையெல்லாம் எண்ணி பார்த்து அவர் இன்புறுகிறார். சோ அப்போ மீண்டும் அவர் என்ன பண்றார்? அந்த பகவத்கீதை அவருக்கு எடுத்துரைச்சதை எண்ணிதான் அவரால் வழிக்கு வர முடிஞ்சது. அதனால பகவத்கீதை எனக்கூடிய காவியம் பகவானிலிருந்து அவர்கிட்ட இருந்த பௌதிகமான கருத்தை வேற இருக்க முடிந்தது. அப்படின்னா பகவான் அவர் முதல்ல நினைக்கலையா? மத்தது மாதவா யாதவா நண்பர்கள் எல்லாம் கூப்பிட்டுக்கிற மாதிரி எல்லாம் கூப்பிடும் போது ஒரு பௌதிகமா தானே நினைச்சிட்டு இருந்திருப்பாரு. ஆமா, அப்போ அதுக்கு முன்னாடி உபதேசம் பெறுவதற்கு முன்னாடி அவர் அந்த தளத்துல இருந்துதான் அவரை பார்த்திருக்கார். அவருக்கு தெரியும் அவருடைய உன்னத ஸ்தானம் என்னன்றது பாண்டவர்களுக்கு தெரியும்ல. அவருக்கு இவரு கடவுளிடம். ஆனாலுமே நாம் எல்லாம் கூட நிறையவே பக்குவம் அடையணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனாலும் தவறுகள் இழைத்து கொண்டுதான் இருக்கும் இல்லையா? ஏன்னா இந்த இயற்கையினுடைய சுபாவம் அப்படி. நம்ம எப்பயுமே ஒரு குணத்தால ஈர்க்கப்பட்டு அந்த சூழ்நிலையில அந்த குணத்திற்கேற்ற சுபாவத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவர்கள் நாம். என்னதான் பகவான் இருக்கார் அப்படிங்கறது நம்ம இந்த பிராக்டிக்கல் கண்டிஷன் எடுத்துக்கோங்களேன். ஒவ்வொருத்தருக்குமே வீட்டுல நிறைய சங்கடங்கள் இருக்கு இல்லையா? நம்ம எல்லாருக்குமே சங்கடங்கள் இருக்கு, யாருக்குமே சங்கடங்கள் இல்லைன்ட்டு கிடையாது. பகவான் இருக்காருன்றது உறுதி கொண்டு நம்மளால சொல்லக்கூடிய இந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்துதான் நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஆனாலும் ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நாம் என்ன ஆகுறது? நாம ரஜோ குணத்திலேயோ இல்ல தமச குணத்திலேயோ இல்ல சத்துவ குணத்திலேயோ நாம் என்ன பண்றோம்? அந்த செயலை நம்ம செயல்படுத்துறோம் இல்லையா? சத்துவத்துல செயல்பட்டா ப்ராப்ளம் கிடையாது. ஆனா ரஜோ மற்றும் தமசுல வந்தா நம்ம நம்மள நாமே அப்புறமா நம்ம திட்டிக்குவோம். நம்ம திட்டிக்கிறோமா திட்டிக்க மாட்டோமா? நான் போய் இப்படி பண்ணேன், மூளை கெட்டு நான் இப்படி பண்ணனே அப்படின்னு நம்ம திட்டிக்கிறோமா? கண்டிப்பா திட்டுறோம். இப்ப நம்ம ஆன்மீக வந்ததப்ப நிறையவே திட்டிப்போம். முன்னாடி நம்ம கிட்ட இருந்த நாணயத்தினுடைய
நம்ம ஹானஸ்டா நடந்துட்டு இருந்த அந்த சுபாவத்தினால நான் இப்படி ஒரு தெரியாம செஞ்சுட்டேனேன்னு நம்மளே நம்ம நிந்திச்சுட்டு இருப்போம் இல்லையா? அது ரொம்ப கம்மி ரியலைசேஷன். ஆனா இப்போ நல்லது கெட்டதெல்லாம் வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு இந்த எழுத்துக்கள் பிரபுபாதர் இந்த வாணி சேவை மூலியமா நமக்கு புரிய வருது. அப்போ நம்ம தவறு இழைக்காமலே இருக்கிறோமா? கண்டிப்பா தவறு இழைத்து கொண்டுதான் இருந்தோம், இழைத்து கொண்டிருக்கின்றோம். இனிமே இழைக்க கூடாது என்று பகவான்கிட்ட நம்ம வேண்டிக்கணும். அவ்வளவுதான். சோ அர்ஜுனர் வந்து ஆரம்ப கட்டத்துல வந்து இஸ் அ வைஸ்லி பர்சன். ஆனா அந்த சூழ்நிலையில வந்து அவரை வந்து பௌதிக நிலைக்கு வந்து தள்ளினது யாரு? பகவான் தான். ஏன் தள்ளினார்? பகவத்கீதையை கொடுக்கறதுக்காக அவர் தள்ளினார். அப்படி ஒரு சூழலை வந்து அவர் உருவாக்கினார். ஏன்னா அர்ஜுனர் வந்து ஒரு தூய பக்தர். கருணை பக்தன் என்றாலே என்ன இருக்கும்? கருணை உள்ளம்தான் இல்லையா? அந்த ஒரு சுபாவத்தை வந்து பகவான் உபயோகப்படுத்தி மீண்டும் வந்து பகவத்கீதை பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தினார். ஏன்னா முன்னாடி இருந்த அந்த கீதை வந்து தொடர்பு விட்டு போனதால மீண்டும் அது வந்து இல்லாம போயிட்டா, இப்ப தான் இந்த இடத்துல துவாபர யுகம் அந்த அவதாரம் முடிச்சுட்டு அவர் மீண்டும் பூலோகத்துக்கு திருப்பி போக வேண்டியது தானே பகவான். அதன் பிறகு கலியுகம் வந்து மிக மோசமான நிலையில இருக்குமே. கலியுகத்து மக்களுக்கு ஏதாவது அவர் விட்டுட்டு போகணும் இல்லையா? அதனாலதான் அவருடைய உபதேசங்களை விட்டு போயிருக்கார். பாகவத ரூபத்துல நான் இருக்கேன்றதுமே சொல்லி பாகவதத்தையும் கொடுத்துட்டு போயிருக்கார் இல்லையா? வியாசதேவரால் இயற்றப்பட்டு அதையுமே நமக்கு இங்க வழங்கிட்டு தான் போயிருக்காங்க. சோ இந்த 2 காவியங்களை நாம வந்து மீண்டும் மீண்டும் கேட்டு கேட்டு நம்மளுடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்க நாம கலைந்து கொண்டு தான் இருக்கணும். ஏன்னா இது இந்த ஜென்மத்தினுடைய முந்தைய ஜென்மத்தினுடைய கர்மா அந்த அழுக்கு கிடையாது. எத்தனை ஜென்மங்கள் நாம் எடுத்திருந்தோமோ நமக்கு தெரியாது. அத்தனை ஜென்மத்துல எவ்வளவு அழுக்கு வெற்றி வச்சிருந்தோமோ அது எல்லாமே வந்து ஸ்ட்ராங் லேயரா நம்ம ஹிருதயத்துல பதிஞ்சிருக்கு. அதனுடைய பாவம் தான் நமக்கு காமம், குரோதம், லோபம் இதெல்லாம் வர்றதே. இதெல்லாம் எந்த பண்பு நமக்கு மேலோங்கிறதோ அதற்கேற்ற மாதிரி அந்த குணாதிசயம் வந்து கோபம் இருந்தா அஜ்ஞானம் செயல்படும். அங்க சத்துவமே இருந்தாலும் ரஜசே இருந்தாலும் அஜ்ஞானம் எனக்கூடிய பண்பு வந்து வெளிப்படுத்திடும் கோபம் வரும்போது இல்லையா? அப்படி அவர் வந்து பகவானுடைய பிரிவை எண்ணி அவர் வந்து இவர் யுதிஷ்ட மகாராஜா நிறைய கேள்விகள் கேட்டார். அப்போ உன்னுடைய நண்பன் இல்லையா, அவரும் கிளம்பிட்டாரான்னு ஒரு கேட்கும்பொழுதுதான் அவர் வந்து துக்கத்தை வந்து இது பண்ணி அதுக்கப்புறம் வந்து நினைவு கொள்கிறார் இல்லையா? அவருடைய சகாயங்களை எல்லாம் நினைவு கொண்டு இப்ப அவர் இல்லையே என்னும் பொழுது அவர் வந்து மீண்டும் அந்த பகவத்கீதையினுடைய போதனைகளுக்கு தன்னை தஞ்சம் அடைந்து விடுகிறார். அந்த போதனைகளுக்கு அதுதான் இந்த இடத்துல நம்ம படிக்கிறோம். ஒரு முறை அவர் அந்த போதனைக்கு வந்து அவர் அதற்கு சரணாகதி அடைந்த பிறகு ஆட்டோமேட்டிக்கலி அவர் வந்து தூய்மைப்படுகிறார். இப்ப தற்காலிகமாக ஏற்பட்ட அந்த சூழல் வந்து அவருக்கு பாதிப்பு இப்ப ஏற்படுத்தல அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? அவர் ஆன்ம ஞானத்தை பெற்றிருந்ததால் இருமையை பற்றி சந்தேகங்கள் முற்றிலும் களையப்பட்டன. இவ்வாறாக முன்னாடி கூட அவர் களையப்பட்டதுதான் இல்லையா? கரிஷ்யே வச்சனம் தவ அப்படின்னு தான் சொல்வார் பகவான் கிட்ட இல்லையா? பகவான் லாஸ்ட்ல சொல்வார், உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு அர்ஜுனா, நீ என்ன செய்ய விரும்புகிறாயோ செய் அப்படின்னு சொல்றார். நீ வந்து போற நடத்தணும்னால நடத்து, இல்ல நீ சன்னியாசி ஆகினாலாம் போய் ஆகும், அது உன்னுடைய விருப்பம். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்லிட்டேன்றார் இல்லையா? அதுக்கப்புறம் அர்ஜுனர் என்ன சொல்றாரு? கரிஷ்யே வச்சனம் தவாதான் சொல்றார் இல்லையா? சோ பகவானுடைய வார்த்தைகளை அவர் வந்து செயல்படுத்துறேன்ற ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும்தான் அவர் கொடுத்தார். சோ இவ்வாறாக அவர் ஆனா அப்ப இருந்த அந்த இது இப்ப பகவான் சென்ற பிறகு அவருக்கு அந்த துக்கத்தினுடைய விளைவு இது அன்பினால் வரக்கூடியது. ஆக்சுவலி இந்த இம்பேலன்ஸ் வந்து ஓகே. சோ இந்த அன்பினால் வரக்கூடிய இந்த சமநிலை வந்து அவருக்கு வந்து பேலன்ஸ் பண்ணிக்க முடியல. அதனால அவர் துக்கித்துக் கொள்கிறார். மீண்டும் மனசை இழுத்துட்டு போய் சமநிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துறார். இதுதான் ஒரு தூய பக்தருடைய பண்பு கூட. ஆன்மீக நிலையில் அன்பு கொள்றது வந்து தவறு கிடையாது இல்லையா? சோ மோகம் தான் கொள்ளக்கூடாது, அன்பு கொள்ளலாம். மோகம் என்றால் எதிர்பார்ப்போடு நம்ம ஒருத்தர்கிட்ட வாஞ்சையோடு இருக்கிறது தான் வந்து மோகம் இல்லையா? எதிர்பார்ப்புகள் இல்ல தான் அவர்களுக்கு எல்லாமே, நான் மட்டும்தான் அவளை ரட்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மோகமா நம்முடைய பிள்ளைகளை வளர்க்குறோம் பாருங்க. அன்பு என்பது பிள்ளைங்களுக்கு வந்து கண்டிப்பு இதெல்லாமே கொண்டு செல்லும். கண்டிப்பே இல்லாம பிள்ளைங்களை வளர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மோகமாக்கி விட்டுக்கிறது. ஓகே.
அவர் பௌதீக உருவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டதால் இனிமேலும் பிறப்பிலும் இருப்பிலும் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்பு அவருக்கு இல்லாம போயிடும். அப்படின்னா அவர் பௌதீக உடலை விட்டுட்டாரா என்ன? பௌதீக உடல்ல இருந்தாலும் அவர் ஆன்ம நிலையை அடைந்தார். ஓகே, பிரம்மன் ரியலைசேஷன். ஓகே, அதனால இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து அவர் விடுபடுகிறார். அதுதான் பௌதீக சிக்கல், பிறப்பிறப்பிலிருந்து விடுபடுறது. இருமை பற்றிய சந்தேகங்கள் ஜட உடலை பற்றிய தப்பான எண்ணங்களிலிருந்து தான் துவங்குகிறது. இந்த ஜட உடலே தான் என்று குறைமதியாளர்கள் நினைக்கிறார்கள், லெஸ் இன்டெலிஜென்ஸ் பீப்புள், இல்லையா? ஜட உடலை தான் என்று எண்ணுவதே மிகப்பெரிய அறியாமை. நான் உடல் தளத்திலிருந்து நான் என்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கணும்னா அது என்னுடைய அஜ்ஞானம் தான். அறியாமையால் உடலுடன் சம்பந்தப்பட்டவை எல்லாம் எனக்கு சொந்தமானது. என்னுடைய வீடு, என்னுடைய காரு, என்னுடைய பங்களா, இல்லையா, என்னுடைய மக்கள், இல்லை என் நாடு, இது எல்லாம் என்னுடைய ஆஸ்திகள் அப்படின்லாம் நான் நினைக்கிறேன் பாருங்க. அது எல்லாமே குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நம்ம பேர்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா எப்பவுமே நிரந்தரமா நம்ம பேர்ல இருக்கா? ஏன்னா நாமளே நிரந்தரமானவர்கள் கிடையாது. இந்த உடல் நிரந்தரமற்றது, இல்லையா? எப்போ வேணாலும் இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா பிரிய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறது. தவறான எண்ணங்களால் ஏற்படும் சந்தேகங்கள் பந்தப்பட்ட ஆன்மாவுக்கு குழப்பத்தை விளைவிக்கின்றன. பரமபுருஷரான வாசுதேவன் அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்தும் என்ற அறிவே உண்மை அறிவாகும். எல்லாம் அவர்தான் அப்படிங்கறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எனவே பகவத்கீதையின் போதனைகளில் ஆழ்ந்து விடுவதன் மூலமாக இத்தகைய குழப்பத்திலிருந்து ஒருவர் விடுபடுவது நிச்சயம். அனைத்தும் பகவானின் சக்தியிலிருந்து விரிவடையும் பின்ன பகுதிகள் தான். அவருடைய ஆற்றலால் தான் வருது எல்லாமே. ஸோ சக்திக்கும் சக்தியை பெற்றவருக்கும் வேறுபாடு கிடையாது, இல்லையா? எனர்ஜி அண்ட் எனர்ஜெட்டிக்ஸ்க்கு ஏதாவது வேறுபாடு இருக்கா? கிடையவே கிடையாது. அது மாதிரிதான். எனவே பூரண அறிவு அடையப்பட்ட உடனே இருமையை பற்றி தப்பெண்ணம் குறைந்துவிடும். ஒருத்தருக்கு இந்த ஞானம் தெரிஞ்சாக்கா ஆட்டோமேட்டிக்கலி இந்த உடல் தளத்தில் இருக்கக்கூடிய அது எல்லாமே அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த தவறான நான் உடல், நான் ஆன்மா இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க, இல்லையா? ஆன்மா பத்தி நாளையில உடல் தளத்திலிருந்து ஒருத்தர் நினைக்கிற போது அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அது ஒரு குறை. அந்த குறையிலிருந்து அவங்க வெளியில வருவாங்க. சமர்த்தரான அர்ஜுனன், அதாவது போர் வீரன், பகவான் கீதையின் உபதேசங்களை ஏற்றதும் அவர் நித்திய நண்பரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி பௌதிகமான கருத்தை அவரால் உடனே வேறறுக்க முடிந்தது, இல்லையா? ஃபர்ஸ்ட் டைம் உபதேசங்கள் கேட்கும் போது நம்ம ஒரு தெய்வீக புருஷர் இருக்காரு அப்படின்னா, இப்போ ஸ்ரீல பிரபுபாதர் எடுத்துக்கோங்க. அவர் நம்மள மாதிரி ஒரு மனிதராகத்தான் அவதரித்தார், இல்லையா? அவரோடு சமகாலத்தில் இருந்தவங்க அவரை ஒரு பௌதீக உடல்ல தான் அவங்க நோக்கி இருப்பாங்க. ஆனா அவர் ஒரு தெய்வீகமானவர் என்பதை அவருடைய செயல்களை உணர்ந்த பக்தராளர்களை மட்டும்தான் முடியும், இல்லையா? அது போல பகவானுமே இந்த பிரபஞ்சத்துல அவதரித்த போது, அதாவது அறிவிலிகள் எல்லாமே அவரை ஏளனம் செய்தார்கள், இல்லையா? ஒரு சாதாரண மனுஷனை போல நடத்தினாங்க. சகுனி, திருஷ்டாஷ்ட பிள்ளைகள், இவங்க எல்லாருமே அவரை காலாகிரகத்துல போடணும், இல்ல கிருஷ்ண தூது வந்தப்போ அவரை சங்கிலியால பிணைத்து காலாகிரகத்துல போடணும்னு நினைச்சாங்க. ஆனா பகவான் யோகமாயை இதை பிரயோகித்து அதாவது துரியோதனனுக்கு தன்னுடைய அதாவது அவன் செய்ய வேண்டிய செயல் செய்ய முடியாத அளவுக்கு செய்துட்டார். ஸோ அவர் மாயாவின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே அவர் அவருடைய உன்னதமான நிலை அவங்களால, ஏன்னா அவருமே யோகி தான், இல்லையா? சிறந்த யோகி, சுப்ரீம் யோகி. அஷ்டாங்க பயிற்சிகள். ஸோ அப்படி ஆனா அதுக்கு முன்னாடி இருந்த அந்த பௌதீக கருத்துக்கள் அவர் மீது இருந்தது எல்லாமே அவர் விட்டுறார். எப்போ முதன்முறையா அவர் பகவத்கீதை கேட்கும் பொழுதே விடுந்தார். எனவே பகவானின் சகவாசத்தை பெற மற்றொரு உடலை பெற வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு முறை அடையப்பட்டு விட்டால் ஆட்டோமேட்டிக்லி எப்பவுமே பகவான் அவங்களை விட்டு நீங்கிறது கிடையாது. பரமபுருஷரை பற்றி இடைவிடாமல் கேட்பதும் ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இது எல்லாமே செய்வதால அவர் பிறவிலே ஒருவரால் பகவானுடன் தொடர்பு கொள்ள முடியும். அந்த நிலைதான் முமுக்ஷு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பகவானின் பக்தி தொண்டு அவரை பற்றி கேட்பதிலிருந்து ஸ்ரவணத்துல இருந்து தான் தொடங்குது. அந்த பக்தி தொண்டின் மூலம் அத்வய ஞான, அதாவது அத்வய மீன்ஸ் ஒன்றே, அத்வைதம், இல்லையா? அந்த மாதிரி அத்வயம் மீன்ஸ் ஏகம், ஒரே ஞானம் அல்லது பரிபூர்ணமான பகவானை புரிந்து கொள்வதன் மூலமாக இப்பிறவிலே ஒருவரால் அவரை காணவும் உணரவும் முடியும் அப்படின்னு பகவான் தர்சனம் கொடுப்பார். அப்படிங்கிறது சில பிரபுபாதர் நமக்கு எடுத்துரைக்கிறார். ஆனா அதுக்கான பயிற்சி நாம செய்யணும், பிரயத்தனம் நாம பண்ணணும், ரொம்ப முக்கியம். பகவானின் புனித நாமத்தை பாடுவதாலேயே தூய உணர்வெனும் கண்ணாடியில் படிந்துள்ள அழுக்கு அகற்றப்பட்ட உடனே ஒருவர் எல்லா பௌதிக சூழலில் விடுபடுகிறார் அல்லது முக்தி அடைகிறார்.
ஒரு கண்ணாடியில இருக்கக்கூடிய தூசி வந்து நமக்கு நம்முடைய கலங்கப்பட்ட மனசுக்கு ஒப்பிடப்படுகிறது. அதே வந்து தெளிந்த நீர் இல்லையா, தெளிந்த கண்ணாடி வந்து அதாவது சுத்தமான ஒரு மனதை, தூய மனதை வந்து எடுத்துரைக்கிறது ஆக்சுவலி. எனவே உன்னத அறிவில் ஒருவர் நிலை பெற்ற உடனே தான் இந்த உடல் என்னும் எண்ணம் என்று அகன்று விடாது இல்லையா. ஹூ am I இல்லையா, நான் யார் என்பதை ஒரு இதை பார்க்கும் பொழுது நான் ஒரு ஆன்மா அப்படிங்கிற அந்த உணர்வு, அதாவது உணர்தலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது இல்லையா. இந்த ஆன்மீக தன்னுணர்வின் மூலமாக தூய ஆன்மாவின் கடமை வந்து புதுப்பிக்கப்படுகிறது. ஸோ அப்போ எப்போ நான் ஆன்மா என்ற நிலை எனக்கு உணர ஆரம்பிக்கின்றதோ, என்கிட்ட வந்து நான் உடல் அல்ல அப்படிங்கிறத வந்து உணர ஆரம்பிக்கும். இந்த உடல் வந்து எனக்கு ஒரு சட்டை மாதிரி தான். இப்போ இந்த ஜென்மத்துல இந்த சட்டையை போட்டு வந்திருக்கேன் இல்லையா. ஸோ இந்த உடலை விட்டு நீங்கும் போது இந்த இது பழைய சட்டையாய் போய் மண்ணுக்கு போயிடும் அப்படிங்கிறதுமே நல்லா தெரிய வரும். இந்த தன்னுணர்வு சாத்தியமாகிறது. ரஜஸ், தமஸ் இல்லையா, இந்த 3 ஜட இயற்கை குண விளைவுகளிலிருந்து விடுபடுவதால் வந்து நமக்கு வந்து நாம யார் என்பதை உணர முடியும். எப்பவுமே நம்ம தன்னுணர்வு பாதை எப்போ வரும்னாக்கா, நாம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து செயல்படும் போது மட்டும்தான். பகவானின் கருணையால் தூய பக்தர் ஆன்மீக இடத்திற்கு உயர்த்தப்படுகிறார். ஓகே, இந்நிலையில் பக்தர் மீண்டும் பந்தப்பட்ட வாழ்வில் சிக்கிக் கொள்வது சாத்தியமல்ல. ஸோ ஒரு முறை உணர்ந்த பிறகு மீண்டும் வந்து அதே தப்பு. ஏன்னா உயர்வான ஸ்தானத்திற்கு போன பிறகு கீழே இருக்கக்கூடிய ஸ்தானத்தின் மீது மோகம் என்பது இருக்காது. வேத நூல்களில் வரையப்பட்டுள்ள பக்தி தொண்டின் மூலமாக ஒருவர் திவ்யமான பார்வையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா இந்த திருஷ்டி இல்லையா, நம்ம பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் வந்து தெய்வீகமான ஒரு நிலைக்கு எடுத்துட்டு போகணும்னா எல்லாமே ஹையர், அதாவது பாத்தீங்கன்னா உயர்வான நிலையிலிருந்து நாம் அதை நோக்க வேண்டும். இழிவான இந்த உடல் தளத்திலிருந்து நாம நோக்கக்கூடாது. அப்போதுதான் எல்லா சூழ்நிலைகளுமே பகவான் இருப்பை அவரால் உணர முடியும். ஸோ ஒருவருடைய பார்வை இப்ப நமக்கு தெரியாது. இந்த சென்டென்ஸ் படிக்கும் போது நான் ஒன்று உணர முயற்சிக்கிறேன். நான் தெய்வீக நிலையில இருக்கிறவங்க எல்லாமே வந்து எப்பவுமே அவதூறு பேசுறதோ இல்ல வந்து நம்மள மாதிரி வந்து சிட்சாட் பண்ணக்கூடிய அந்த செயல்கள்லாம் செய்யறது இல்லை. ஏன்னா அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய நோக்கம், அவங்களுடைய உணர்வு இது எல்லாமே வந்து தெய்வீகத்துல நிலை பெறும் பொழுது கீழான இயல்புகளால் ஏற்படக்கூடிய உணர்தல் வந்து அவங்களுக்கு வந்து நாட்டம் இருக்காது. அந்த ஒரு பாதையில அவங்க செல்ல மாட்டாங்க. அதனாலதான் அவங்க பேச மாட்டாங்கன்றது வந்து இந்த சூழல்ல இருந்து நமக்கு தெரியுது. அப்பொழுதுதான் எல்லா சூழ்நிலையுமே பகவான்களுடைய ஹிருதயத்துல இருக்கிறத வந்து அவங்க எப்பவுமே நிலைப்படுத்திக் கொள்வார்கள். அர்ஜுனன் முன்பே குருட்சேத்திர போர்களின் நிலை அடைந்திருந்தார். எப்போ? பகவத்கீதை கேட்ட பிறகு. மேலும் பகவானின் இல்லாமையை அவர் உணர்ந்த போது உடனே அவர் பகவத்கீதை தஞ்சமடைந்து அதை நினைவு கொள்கிறார். அதனால் பகவத்கீதைக்கு அந்த போதனைகளுக்கு அவர் வந்து தஞ்சம் அடைகிறார். அதனால சுயநிலையை பெற்றார். சோ இதுவே விஷோக நிலை. சோகம் என்றால் சோகமான நிலை. விஷோக மீன்ஸ் சோகமற்ற நிலை அல்லது எல்லா துயரங்களிலிருந்து விடுபட்ட நிலையாக கருதப்படுகிறது. ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். சூப்பர் மாதாஜி, சூப்பர். ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அழகான பர்பெக்ட்ஸ் இல்லையா, அழகான ஸ்லோகம். எனக்கு ரசிச்சு ரசிச்சு படிக்கணும் மாதாஜி இதெல்லாம். கரெக்ட். சென்டென்ஸ் பை சென்டென்ஸா உட்கார்ந்து சூப்பரா கரெக்ட் கரெக்ட். மீண்டும் நாம அடுத்த வாரம் திங்கள் செவ்வாய் ஏதான ஒரு நாள் வந்து நம்ம கிளாஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா? कृपा सिंधुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे कृष्ण. மாதாஜி, நான் அட்டெண்டன்ஸ் லிங்க் போடுறேன். நீங்க